ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 days கோர்ஸ்க்கு வரவே. ஹரே கிருஷ்ணா, எல்லாரையும் 18 days கோர்ஸ்க்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு 4வது சாப்டர் பார்க்கலாம். இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்? ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோவில் இஸ்கான் மங்களூருக்கு வந்திருக்கோம். நம்ம மங்களூர்ல என்ன படிச்சுருக்கோம், அந்த கோவிலுக்கு நம்ம நம்மளோட நமஸ்காரம் எல்லாம் தெரிவிச்சுட்டு நம்ம ஆரம்பிக்க போறோம். எல்லாரும் மியூட்ல ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுவோம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓகே, பிரணத்தி படிக்கிறளா மாதாஜி? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா படிக்கிறேன். பிரணதி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்சான திமிரந்தஸ்ய ஞானானந்த சலாக்யா சக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபக கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீ குரோஹோ ஸ்ரீ யுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ஸ்ச ரூபம் வைஷ்ணவாம்ஸ் ஸ்ரீ குரு சாகரஜாதம் ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சஹகண ரகுநாதான்விதம் தம் சஜீவனம் சாத்வைதம் இல்ல மாதாஜி, கரெக்ட்டா படிங்க, மெதுவா படிங்க. ஜீவனம் ஜீவா. ஓகே. வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீ யுதபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்சச்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சஹகண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹ கன லலிதா ஸ்ரீ விஷாக்கான் விதம் ச. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீன பந்து ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானு சுதே தேவி பிரணமாயி ஹரி பிரியே. வாஞ்சகல்பதருஷ்ச கிருபா சிந்துபய ஏவ ச பதிதானாம் பாவனோபியோ வைஷ்ணவோபியோ நமோ நமः. நமோ பிரம்மண்ய தேவாய. ஒரு நிமிஷம், எனக்கு மொபைல்ல பாக்குறதுனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் படிக்கிறதுக்கு. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகாவதந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாய சே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌரவத்விஷே நமः. குருவே கௌரவச்சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமः. நமஹம் ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி இதி நாமினே நமஸ்தே சரஸ்வதே தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பஷ்டாய தேசதாரிணே பஞ்சதத்வாமஹம் கிருஷ்ணம் பக்தரூபஸ்வரூபம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்திஹம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அது மாத்திரம் 2 times சொல்றோம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி, நல்லா படிச்சேன். கொஞ்சம் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் டென்ஷன்ல படிச்சேன்னு நினைக்கிறேன். லெட்டர் கொஞ்சம் ஹார்ட் வேர்ட்ஸ் இருக்கும். அது கண்ணு சரியா தெரிய மாட்டேங்குது மொபைல்ல பாக்கும்போது. ஓகே, இப்போ ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு அத்தியாயம் 4. இன்னைக்கு என்ன டைட்டில்? ஞான யோகா, நாலேஜ், திவ்யமான ஒரு அறிவு. நம்ம அதை பத்தி தான் படிக்க போறோம்.
அவருடைய தெய்வீக அருள் அவை சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. இவர் யாரு? ஸ்தாபகர் ஆச்சாரியா இஸ்கான் கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம். அவருடைய போதனைகளின் அடிப்படையில் தான் நம்ம இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். நேத்துக்கு என்ன பார்த்தோம்னு சொல்லிட்டு ஒரு பரிசீலனை பண்ணலாம். துரத்தல் அல்லது செயல். நான் செயல் பண்ணணுமா இல்ல வந்து துறவு மேற்கொண்டு தியானத்துல உட்காரணுமா அப்படின்னு சொல்லிட்டு இதான் ஒண்ணு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேட்கிற பதில் வந்து இவர் கிருஷ்ணா என்ன பதில் சொல்றாரு? வேலை பண்ணிண்டே என்ன வந்து உன்னோட எல்லா வேலையும் பண்ணு, டூ யோர் டியூட்டி, ஆனா என்ன நினைத்துன்னு பண்ணு அப்படின்னு. எல்லா வேலையும் நிறுத்திட்டு சும்மா பஜன் பண்றேன் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. உங்களுக்குன்னு என்னெல்லாம் டியூட்டி உண்டோ அதெல்லாம் நீங்க பண்ணிட்டே இருந்து, ஆனா என்ன தியானம் பண்ணிண்டு என்ன நினைத்துட்டு நீங்க பண்ணும் அந்த மாதிரி சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றார்? இது கர்ம காண்டம் கர்ம யோகா பிரவர்த்தித்தம் சக்கரம். அப்புறம் என்னது? எத் ஆச்சந்தி. இதுவும் நம்ம பார்த்தோம். லீடர்ஸ் யாரு வந்து முன்மாதிரியா இருக்காங்களோ அவங்களை வந்து பாக்கி ஜனங்கள்லாம் பின்தொடருவாங்க. அப்புறம் மிகப்பெரிய எதிரி என்னது? நம்ம பேராசை. ரொம்ப அதீத ஆசை இருக்கிறது. அதுதான் நம்ம வந்து எல்லாத்துக்கும் அதுதான் காரணம். அதுல இருந்து ஆரம்பம் எல்லாம் இழிவு. ஓகே, அது வந்து ஒரு நேத்திக்கு பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? 4வது டாபிக்கோட 4வது சாப்டரோட கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு. ஏவம் பரம்பரா பிராப்தம். பகவத்கீதா எப்போ ஆரம்பிச்சது? நம்ம இது வரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? அர்ஜுனாக்க சொல்லும் போதுதான் அது அப்பதான் முதல்ல அவர் சொல்லியிருக்காரு. அப்படி இல்லை, அவர் அதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு. அது இன்னைக்கு பார்க்கலாம். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார். வர்ணாசிரம இது என்னதுன்னு சொல்லிட்டு உள்ள போட்டிருக்கு. யதாமாம் பிரபத்யந்தே அந்த வேர்ஸ் வரும்போது எக்ஸ்பிளைன். கர்ம யோகா இதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். கர்ம யோகானா என்னது? கர்ம காண்டம் இஸ் டிஃப்ரெண்ட், கர்ம யோகா இஸ் டிஃப்ரெண்ட். ஞான காண்டம் இஸ் டிஃப்ரெண்ட், ஞான யோகா டிஃப்ரெண்ட். எது காண்டம் வருதோ அது என்னது? பண்ணணும், அவ்வளவுதான். அதோட பலனையும் எதிர்பார்ப்பாங்க, பண்ணவும் செய்வாங்க. கர்ம யோகால என்னது? கர்ம யோகா ஞான யோகா அப்படின்னா பகவானை நினைத்துட்டு ஒரு செயல் பண்றது கர்ம யோகா. பகவானை நினைத்துட்டு ஒரு ஞானம் பெறுறது ஞான யோகா. அந்த மாதிரி பக்தி யோகா. அதான் பகவானை புகழ்ந்து பகவான் நல்ல தியானத்தோட எல்லாம் நம்ம பக்தி பண்றது பக்தி யோகா. எதுவுமே யோகா அப்படின்னா பகவானை நினைத்துன்னு பண்றது. காண்டானா ஒன்லி ஒரு ஆக்ஷன். கர்ம யோகானா கர்ம காண்டானா ஒன்லி ஆக்ஷன். ஞான காண்டானா ஒன்லி படிக்கணும். ஒரு ஸ்கிரிப்சர் படிக்கிறேன், பகவத்கீதா படிக்கிறேன், என்னதுக்கு? ஒரு நாலேஜ் வேண்டி படிக்கிறேன், அப்பதான். ஒரு பக்தியோட பண்ணாம இருந்ததுன்னா அது வந்து காண்டா. அந்த எண்டுல காண்டான்னு ஜஸ்ட் ஒரு இதுக்கு சொல்றேன். ஏன்னா ஒரே ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கும். இனிஷியல்ல வந்து அட்லீஸ்ட் ஒரு 2-3 மாசம் அந்த மாதிரி இருக்கும். 2-3 மாசம் எடுக்கும் ஒரு மாதிரி ஒரு இந்த வேர்ட்ஸ் எல்லாம் ஃபெமிலியர் ஆகிறதுக்கு. அதுல என்னது? கர்மனோ ஹெப்பி போதவ்யம். தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். இப்ப நம்ம யாகம் யஜ்ஞம் இதெல்லாம் பண்ணிட்டு என்ன பிரயோஜனம்னா இதெல்லாம் தான் பாதை, ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன். அதெல்லாம் பண்ணி தான் நமக்கு வந்து ஆழ்நிலை அறிவுக்கு அதெல்லாம் வந்து வழி இந்த பேஸ் ஃபவுண்டேஷன் மாதிரி. அப்ப அது பண்ணதான் வேணும். யூ கேனாட் எஸ்கேப் இட், யூ ஹேவ் டு டு இட். ஞான யஜ்ஞ பரந்தப்ப. ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் அது 34-42. தத் வித்தி பிரணிபாத்தேன்ன. ஒரு இது இந்த மாஸ்டர் ஏன்னா நல்லா புரிஞ்சுட்டு நல்லா அந்த ஒரு என்னது ஆத்மானா என்னது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் போய் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் நல்லா தேர்ந்தெடுத்து யார்கிட்டயும் எல்லாம் படிக்க கூடாது. கரெக்டா அந்த பரம்பரா சிஸ்டம்ல வர அந்த மாதிரி குருஜிட்ட படிச்சு இந்த பகவத்கீதா எனி ஸ்கிரிப்சர் அந்த மாதிரி படிக்கணும். அப்பதான் பகவானோட நிலையில பகவானோட பத்தி உள்ள ஆழ்நிலை அறிவு நமக்கு வளரும். எல்லாரும் நான் திரும்பி ஹேண்ட் ரைஸ் பண்றதுக்கு எல்லாருக்கும் சொல்லணும்னு நினைச்சேன், மறந்து போயிடுச்சு. எப்படி ஹேண்ட் ரைஸ் பண்ணணும்னு காட்டணும்னு நினைச்சேன். நேற்றுக்கு எப்படி நினைச்சேன், மறந்து போயிடுச்சு. எஸ், எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணி வச்சுடுங்க பாக்கலாம். வெயிட். செல்வகுமார் பிரபுஜி எல்லாம் கிளாஸ் எல்லாம் ஆரம்பிச்சாச்சுன்னா நீங்க எல்லாம் கொஞ்சம் வீட்டு வேலையை கொஞ்சம் நிறுத்திட்டு வந்துருங்க. இங்க சாந்தி மாதாஜி வேற யாரெல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்றீங்க? எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சாச்சு. நான் பார்த்துட்டேன், எல்லாருக்குமே தெரியாது. எவ்ரிபடி இஸ் ஏபிள் டு ரீட். தெரியல இல்ல அதெல்லாம் சும்மா. எஸ், வெரி குட் மாதாஜி. எல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. பவிதா மாதாஜி நீங்களும் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல எனக்கு தோன்றது 4-5 பேர் தான் இருக்கீங்க கிளாஸ்ல. பாக்கி எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்து போயிடும். எல்லாம் மியூட்ல இருக்கும்போது நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா எல்லாருக்கும் படிக்க வருது. எவ்ரிபடி இஸ் ஏபிள் டு நல்லா படிக்கிற பார்த்துட்டேன். இங்க மணி ராமச்சந்திரன் பிரபுஜி நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுவீங்க, மாதாஜி படிப்பாங்க. சௌந்தர்யா மாதாஜி. ஹலோ, சொல்லுங்க பிரபுஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச இமம் விவஸ்தவதே யோகம் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணி ஆரம்பிக்கல. எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணி வைங்க. அப்ப நான் ஒருத்தரையா கால் பண்றேன். எஸ்,
6 பேர் இருக்கீங்க. ம். எங்க வேலையில இருந்தீங்கன்னாக்கா அது முடியறதுக்குள்ள நீங்களும் வேலையை விட்டுட்டு வாங்க. எஸ், படிக்கலாமா மாதாஜி? படிங்க, இப்ப படிங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச இமம் விவஸ்வதே யோகம் प्रोक्तवान् अहम् अव्ययम् विवस्वान् मनवे प्राह मनु ईश्वागवे अब्रवीत्. हरे कृष्णा. பிரவீத், வெரி நைஸ். நார்மலி பீப்புள் அந்த விட்டுடுவா, பிரவீத்னு படிப்பா. கரெக்டா படிச்சு ஹேண்ட் டவுன் பண்ணிடுவோம்னா. அப்ப இதுல என்னது பகவான் சொல்றார், என்ன சொல்றார்? ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் இது. பகவான் சொல்றார், இந்த அழியாத யோக விஞ்ஞானத்தை சூரிய கடவுளான விவஸ்வானுக்கு நான் அறிவுறுத்தினேன். இப்போ யார்கிட்ட சொல்றார்? அர்ஜுனன்ட்ட சொல்றார். இந்த உனக்கு சொல்ற இந்த அறிவு எல்லாம் நான் யாருக்கு சொல்லியிருக்கேன்? முதல்ல சூரிய கடவுளுக்கு நான் சொல்லி, சூரிய பகவான் விவஸ்வான் அவருக்கு நான் சொல்லியிருக்கேன். அப்புறம் என்னது, அதை அவர் விவஸ்வான் வந்து அதை மனித குலத்தின் தந்தை மனுவுக்கு சொன்னார். மனுங்கிறது நம்ம மனுஷால் உள்ள ஃபர்ஸ்ட் ஹியூமன் பீங். அவர் நம்ம தந்தைக்கும் அந்த மாதிரி பேர், ஃபர்ஸ்ட் தந்தை. அவருக்கு அவர் வந்து அறிவுறுத்தினார். மனு யாருக்கு சொன்னார்? அவரோட பிள்ளை வந்து இக்ஷ்வாக்கு, ஒரு மன்னன், அவருக்கு சொன்னார். அவர் வேறொரு மன்னனுக்கு சொன்னார். அந்த மாதிரி பரம்பரா மாதிரி இப்படி ஒரு சங்கிலி தொடர் மாதிரி அவர் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு. எஸ். அப்புறம் 4.2 செல்வகுமார் பிரபுஜி படிங்க. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுஹு ச காலே நேக மகதா யோகோ நஷ்டக பரந்தப. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. அப்ப என்னது, இதுல அந்த மாதிரி சங்கிலி தொடர ஒருத்தர் வேறொரு சொல்லி கொடுத்து அந்த மாதிரி வரும்போது என்ன ஆயிடுத்து, நடுவுல ஒரு பீரியட் இப்படி வந்தது. உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. நிறைய மன்னர்கள்லாம் அந்த காலத்து மன்னர்னா இந்த மாதிரி இப்ப பாலிட்டிஷியன் மாதிரி கிடையாது. யாரோ எவனையோ எலெக்ட் பண்ணா அவன் வந்து ரூல் பண்றான், அந்த மாதிரி கிடையாது. அந்த மன்னர்கள்ல ரொம்ப தெய்வீகம், அவ்வளவு வந்து ஃபுல்லா ஊறி போனவா, உங்களுக்கு அவ்வளவு தெய்வீகம் இருக்கும் அவளுக்கு. சோ அந்த மாதிரி. ஆனா அவ வந்து அந்த மாதிரி அவளுக்கு எல்லா படிச்சிருந்தாங்க. அவ்வாறு புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. என்ன ஆயிடுத்து, காலப்போக்கில் அது வந்து ஒருத்தர் படிக்க விடாம, ஏன்னா மன்னருக்கு இது வேறு இது மாதிரி படிச்சுட்டு இருந்தா போறாது, எவ்வளவு வேலை இருக்கும் இல்லையா? ஒரு ராஜா ஒரு நாட்டை ஆளணும்னாக்கா எவ்வளவு நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அப்ப அந்த மாதிரி சமயத்துல இதெல்லாம் ஒரு மாதிரி பின்னாடி நின்று போயிடுது. அப்ப அந்த என்ன தோன்றது, இந்த சங்கிலி தொடர் விட்டு போகவே மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. ஆனா இன்னைக்கும் நான் சொல்லியாச்சு, யாருக்கு? சூரிய பகவானுக்கு நான் சொல்லிட்டேன். ஏன் ஹேண்ட் டவுன் பண்ணிட்டா எல்லாருமே? சாந்தி மாதாஜி ஹேண்ட் டவுன் பண்ணிட்டீங்க, திரும்பி சொல்லணுமா? நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணி வைங்க, உங்களுக்கு முடிஞ்சுடுத்து நான் அப்புறம் ஹேண்ட் டவுன் பண்ணி, இல்ல ஏதாவது வேலை இருந்தா நீங்க ஹேண்ட் டவுன் பண்ணிட்டு போயிடுங்க. ஓகே. அப்ப சீடர் வாரிசு இதுதான் இப்ப நம்ம வந்து பார்க்கணும். சங்கிலி தொடர இப்படி வருது. நம்ம இப்ப ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இது பார்த்தோம். இப்ப சங்கிலி தொடர் வழியா தான் நம்ம வந்து இது எல்லாமே நம்ம இப்ப படிச்சிருக்கோம். அது வந்து பகவான் இப்ப கிருஷ்ணர் தான் முதல்ல சொல்றார். இங்க வந்து நீங்க இதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் பார்த்தோம். கிருஷ்ணர் வந்து பிரம்மாவுக்கு சொல்றார், பிரம்மா வந்து நாரதருக்கு சொல்றார். அப்புறம் நிறைய பிரபு இவெல்லாம் வந்திருக்காங்க, ஆச்சாரியமார்கள்லாம் வந்து அவங்களோட சீடர்களுக்கு சொல்லி 32வது 32வது ஆச்சாரியர் தான் நம்ம வந்து ஸ்ரீல பிரபுபாதா. இவர்கிட்ட இருந்தா நம்ம படிக்கிறோம். எப்படி படிக்கிறோம்? அவர் தான் இல்லையே அப்படின்னா அவர் எழுதின புக்ஸ், இப்போ இன்னைக்கு பிரபுஜி கேட்டு இருந்தாங்கள உண்மையுருவில் அவர் எழுதி வச்ச புக்ல இருந்தா நம்ம எல்லாம் எடுத்து படிக்கிறோம். சோ இவர் 32nd ஆச்சாரியா, 32வது ஆச்சாரியா. இது வந்து குரு சிஷ்ய பரம்பரால இருக்கு. இது வந்து இது ஃபாலோ பண்றது, ஒருத்தர் ஒரு சிஸ்டம் வழிவகுத்து இந்த மாதிரி சிஸ்டம் ஒரு கலாச்சாரம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. அதுல யாரு? பிரம்மா ஃபாலோ பண்றவ யாரு? மாதவாச்சாரியார். அவர் வந்து பிரம்மாவோட அறிவுரையில அவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அதே போல லக்ஷ்மி ஃபாலோ பண்றவங்க யாரு? ராமானுஜாச்சாரியார். அப்புறம் சிவனை ஃபாலோ பண்றது விஷ்ணு சுவாமி. அப்புறம் சனத்குமாரர் வந்து நிம்பக்காச்சாரியார். இவ வந்து குரு சிஷ்ய பரம்பரை தான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வருது, நிம்பக்காச்சாரியருக்கு அப்புறம் குரு சிஷ்யா வரும். இது வந்து டைரக்டா பிரம்மா நாரதர் இந்த மாதிரி. அடுத்தது இப்பதான் அவளோட கொஞ்சம் போட்டோ இதெல்லாம் பேர் இருக்கு, பின்னாடி பேர் வந்து டீட்டெயிலா கொடுத்திருக்கேன். சோ இது வந்து பிரம்ம மாத்வா கௌடிய சம்பிரதாயா பரம்பரா பிராப்தம். இதுலதான் அந்த பேரெல்லாம் நான் வந்து டைப் பண்ணி வச்சிருக்கேன். கிருஷ்ணாக்கு அப்புறம் பிரம்மா, நாரதர், வியாசர், மத்வா, இவளோட பேர்லாம் நமக்கு அவ்வளவா தெரியாது. ஏன்னா இவளோட ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் நமக்கு இன்னும் அட்லீஸ்ட் ஐ குட் நாட் ஃபைண்ட். நான் இதுல கேட்கல, நரஹரி கொஞ்சம் கேட்டிருக்கேன். மாதவா, அக்ஷோபியா, ஜெயதீர்த்தர், ஞான சிந்து ரொம்ப கம்மியா இருக்கும், ஏதோ 1-2 ஏதாவது இருக்கலாம்.
தயாநிதி, வித்யாநிதி, ராஜேந்திரன், ஜெயதர்மா, புருஷோத்தமன், பிரம்மண்ய தீர்த்தம், வியாச தீர்த்தம், லட்சுமிபதி, மாதவேந்திரபுரி. இதுல இருந்து கொஞ்சம் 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 நிறைய இப்ப நமக்கு வந்து நெட்ல சர்ச் பண்ணா நமக்கு தெரியும். மாதவேந்திரபுரி, ஈஸ்வரபுரி, அதுல வந்து நித்யானந்தா அத்வைதா அவங்களாம் வராங்க. பகவான் சைத்தன்யா அவர்கிட்ட தான் நேற்றுக்கு தான் அவரோட இதெல்லாம் பேரண்ட்ஸ் டே இருந்தது இல்லையா, அவர் தான் வந்து ஹரே கிருஷ்ண நாம ஜபம் பண்ணறதுக்கு வந்து சொல்லி கொடுத்ததே அவர் தான், அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு. அப்புறம் ரூபா சனாதன கோஸ்வாமி, ரூபா கோஸ்வாமி, அவரோட கசின்ஸ் ஸ்வரூபா கோஸ்வாமி அவங்க எல்லாம் இருக்காங்க. அதுக்கப்புறம் ரகுநாத கோஸ்வாமி, கிருஷ்ணதாச பட்டர் நினைக்கிறேன், நரோத்தம தாசா, விஸ்வநாதா தெரியல, அது நினைவில்லை. விஸ்வநாதா என்ன தெரியும், ஸ்ரீல ஜெகநாத தாச பாபாஜி மகாராஜா, பக்தி வினோத டாக்ரா, ஸ்ரீல கௌரகிஷோர தாச பாபாஜி மகாராஜா, ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி மகாராஜ், ஏசி பக்தி அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. இவர் யாரு, நம்மளுடைய ஆச்சாரியர், 32வது ஆச்சாரியர். இவரோட குரு தான் பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி மகாராஜ். சோ நம்ம இவ்வாறு இது பண்ணி சங்கிலி தொடர் வழியா தான் நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கோம். எஸ், ஆனா இப்ப வந்து இதுக்கு ஆனால் எப்படி நீங்கள் ஏன் சமகாலத்தை ஓகே. இப்போ இதுக்கு முன்னாடி 4.4 இல்ல இதுல. அப்ப இவர் என்ன கேட்கிறாருன்னா, அர்ஜுனன் கேட்கிறார், நீங்க வந்து இவருக்கே சொல்லி கொடுத்திருக்கல, ஏன்னா 4.3ல 4.4ல இருக்குன்னு நினைக்கிறேன், அது இதுல இல்ல. ஒரு நிமிஷம் மிஸ் பண்ணிட்டேன்னா பாக்குறேன். இல்ல 4.2க்கு அப்புறம் 4.4 வந்துருச்சு. ஐ திங்க் 4.3ல தான் அந்த கொஸ்டின் கேட்கிறார் அர்ஜுனன், நீங்க வந்து என்ன மாதிரி இருக்கீங்க பாக்குறது. ஆனா நீங்க சொல்றீங்க சூரிய பகவானுக்கு நீங்க சொல்லி கொடுத்துருக்கீங்க, அது எப்படி நீங்க பாக்குறதுக்கு என்னோட உருவம் மாதிரி தான் இருக்கீங்க, இங்க என்னோட வயசு சமகாலத்து வர மாதிரி, அப்ப நீங்க எப்படி இதுல சூரிய பகவானுக்கு சொன்னேன் அப்படின்னு பார்த்தோன்னே, அப்ப அதுக்கு பகவான் வந்து பதில் சொல்றார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். இது படிக்கலையே, விஜயலட்சுமி மாதாஜி படிங்க. हरे कृष्णा विजयलक्ष्मी माताजी। यस, हरे कृष्ण माताजी। श्री भगवान उवाच बहूनि मे व्यतीतानि जन्मानि तव अर्जुन तान्यहं वेद सर्वाणि न त्वं वेद परन्तये। परन्तप மொபைல்ல தெரியறது இல்லையா, அதான். அப்புறம் சார்ஜுனா எல்லாம் வந்து there is no word as சார்ஜுனா. இது என்னன்னாக்கா ச அர்ஜுனா. ச அர்ஜுனா. ஏன்னா அது வந்து தவ சனா அண்ட் ஓகே, அண்ட் ஆல்சோல அர்ஜுனா. அப்ப வந்து சார்ஜுனா அப்படி வந்துடும். அப்ப நம்ம when you know there is no word as சார்ஜுனா நம்ம பிரிச்சே படிச்சுக்கலாம், ச அர்ஜுனா அப்படின்னு. ஓகே, அப்ப புருஷோத்தமன் முழுமுதற் கடவுள் அதுக்கு பதில் என்ன சொல்றார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம், நிறைய பிறவி எடுத்துட்டோம், நிறைய வந்து பார்த்துருக்கோம் நம்ம. ஆனால் என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். அவர் கடவுள், அதனால அவருக்கு நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க வைப்போனே, அது உன்னால் முடியாது, உன்னால அது வந்து முடியாது. நமக்குதான் ஒண்ணுமே, இப்போ நேற்றுக்கு நடந்த என்ன சாப்பிட்டோம்னு இன்னைக்கு நினைவு இருக்காது, அந்த மாதிரி இருக்கும் மறதி. அப்புறம் வேற ஜென்மம்ல எடுத்துட்டு வந்தோம்னா போன ஜென்மத்துல என்னவா இருந்தும் தெரியாது. அதுதான் டிஃபரன்ஸ். பகவானுக்கு எல்லாமே தெரியும், நடந்த காலமும் தெரியும், இப்போ நிகழ்காலத்தையும் தெரியும், வரப்போற காலமும் என்ன இருக்கோ அது எல்லாமே அவருக்கு தெரியும். அதனாலதான் அவர் பகவான். நமக்கு அது வந்து நினைவு இருக்காது. அதான் இவன் சொல்றேன், நிறைய நானும் அவதாரம் எடுத்திருக்கேன், எல்லாம் எனக்கு நினைவு இருக்கும், ஆனா உனக்கு நினைவு இல்லை அப்படின்னு சொல்றேன். அப்புறம் இது வந்து கொஞ்சம் கால்குலேஷன் இருக்கு, 4-5 ஸ்லைட் பார்க்கலாம், எவ்வளவு என்னால முடியறதோ சொல்றேன், உங்களுக்கு எவ்வளவு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் பார்க்கலாம். ஓகே, பிரம்மாவின் ஆயுள், பிரம்மா அவரோட வந்து ஆயுட்காலம் நம்ம பார்க்க போறோம். ஓகே, இப்போ அவர் யூனிவர்ஸ், நான் இது இங்கிலீஷ்ல தான் இருக்கு, நான் வந்து உங்களுக்கு அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்றேன், இன்கேஸ் யாருக்காவது தமிழோட இது இங்கிலீஷ் ப்ராப்ளம் தான். அவர் யூனிவர்ஸ் ஃபுல், நம்மளோட இந்த அண்ட சராச்சரம் ஃபுல் அண்டம் இருக்கு, அந்த யூனிவர்ஸ் ஹாஸ் அ லைஃப் ஸ்பேன் ஆஃப் 300, அதோட உயிர் அல்ல, அதோட என்னது ஆயுட்காலம் எத்தனை, நம்ம யூனிவர்ஸ் வந்து இருக்கிறதுக்கு ஒரு ஆயுட்காலம் இருக்கு, அது வந்து 311.040 ட்ரில்லியன் இயர்ஸ் அது வரைக்கும் உயிரோட இருக்கும், அந்த இது இருக்கும், அவ்வளவு சீக்கிரம் அழிஞ்சு போகாது. And this is the time that passes when Mahavishnu, a mere expansion of Lord Krishna, exhales or inhales just once. இவ்வளவு வருஷ காலத்துல அவர் ஒரு வாட்டி எக்ஸேல் பண்றார், எல்லாம் வந்தாச்சு, எல்லாம் என்னது மேனிஃபெஸ்டா, எல்லாம் நம்ம உலகம்லாம் சிருஷ்டி ஆயிடுச்சு. அடுத்தது அவர் இன்ஹேல் பண்ணும்போது என்னது எல்லாம் போயிடும், அவரோட இது அவரோட என்னது அவருக்குள்ளே போயிடும், எல்லாம் அப்படி ஒடுங்கிடும் அவருக்குள்ள. திரும்பி அவர் எக்ஸேல் பண்ணும்போது எல்லாம் வந்து அந்த மாதிரி வரும்.
சோ அவரோட பிரீத்திங்கோட இது எப்படி ஒரு ஒரு பிரெத்தே அவரோட வந்து 311.040 ட்ரில்லியன். இந்த ட்ரில்லியன் இயர்ஸ்ல நம்ம இந்த இதோட earthly years. ஓகே, சோ அந்த மாதிரி அவரோட வந்து ஒரு மூச்சு காற்று அந்த மாதிரி ஒரு மூச்சு விடுறதும் ஒரு மூச்சு இன்ஹேல் பண்றது எக்ஸேல் பண்றதும் அந்த கணக்கு. 1 day of Brahma 12 hours அவரோட வந்து ஒரு 12 hours மொத்தம் 24 hours இருக்கு இல்லையா, அவரோட ஒரு 12 hours that is day time is divided into 14 parts called manmantras. இங்க இருக்கு இல்லையா அவரோட ஒரு இங்க வந்து இரவு போட்டிருக்கு. ஒரு இரவு முடிஞ்சு ஒரு பகல் ஆரம்பிக்கிற நேரத்துல இருந்து இந்த இரவு ஆரம்பிக்கும் போது வரைக்கும் இந்த ஃபுல் பகல் நேரம் அதுல வந்து எவ்வளவு இருக்கு 14 மன்மந்த்ராஸ் இருக்கு. அந்த ஓவரால் there is a partial creation at the start of new manmantra. இந்த ஒரு ஸ்டார்டிங்ல வந்து ஒரு கிரியேஷன் ஏற்படுறது, இதோட எண்டுல கொஞ்சம் ஸ்மால் பகுதி பிரளயம், பகுதி சிருஷ்டி, இங்க பகுதி பிரளயம். ஆனா இது ஃபுல் இது பார்த்ததுனாக்கா மகா பிரளயம். ஓகே, இது இப்ப நம்ம இந்த குறுகி பாக்குறோம். நம்ம இப்போ ஒரு இந்த ஃபுல் இந்த பிரளயம் சொன்னீங்களே, இப்ப விஷ்ணுவோட அவர் மூச்சு விடும்போது எல்லாம் சிருஷ்டி ஆறுது, அப்புறம் ஒரு மூச்சு விட்டு அவர் எடுக்கும் போது எல்லாம் அழிஞ்சு போயிடுது, பிரளயம் வந்து அழிஞ்சு போயிடும். அதுல நடுவுல வந்து ஒரு கல்பம் அப்படின்னு, அது வந்து பிரம்மாவின் பகல். அந்த பிரம்மாவின் பகல் அது வந்து இப்ப ஜூம் பண்ணி காட்டியிருக்காங்க. அது வந்து ஒரு இரவு முடிஞ்சு காலை நேரம் ஆரம்பிக்கிறதுல இருந்து அந்த காலை நேரம் முடிஞ்சு இரவு ஆரம்பிக்கிறது வரைக்கும் ஒரு பீரியட். அந்த பீரியட்ல எவ்வளவு இருக்கு 14 மன்வந்த்ராஸ் அது இருக்கு. மன்வந்த்ரானா என்னது பார்க்கலாம், போட்டிருக்கு. there is a partial creation. இந்த பீரியட்ல என்னது partial creation, கொஞ்சம் கிரியேட்டும் ஆகும், கொஞ்சம் அனிஹிலேட்டும் ஆயிடும், கொஞ்சம் அழிஞ்சு போயிடும், கொஞ்சம் கிரியேட்டும் ஆகும். Creation at the start of the new manmantra, and there is a partial annihilation at the end of each manmantra. In each manmantra, oh sorry, நான் இங்கே நினைச்சேன் ஒவ்வொரு மன்மந்திராலையும் அழிஞ்சு போகுமா, கிரியேட்டும் ஆகும் அழிஞ்சு போகும், கிரியேட்டும் ஆகும் அழிஞ்சு போகும். அப்படி அப்போ 14 வாட்டி இந்த மாதிரி பிரளயம் வந்து இது வந்து அழிஞ்சு கிரியேஷனும் வரும் அப்படின்னு. Between each manmantra there is a juncture. இந்த ஒரு இது ஒரு என்னது ஆரம்பம், கிரியேஷன் ஆரம்பித்து இங்க முடியும் போது பிரளயம் வந்து அழியும் போது திரும்பி கிரியேட் பண்றதுக்கு there is a நடுவுல ஒரு கேப் இருக்கும். கேப்னா என்னது, ஜஸ்ட் ஒரு சின்ன, நமக்கு இங்க கண்டு பார்த்தா சின்னது, அது எத்தனை இயர்ஸ் இருக்குமா 1.728 மில்லியன் இயர்ஸ். கணக்கெல்லாம் மைண்ட் பாக்லிங்கா இருக்கும். அவ்வளவு இயர்ஸ்க்கு அந்த இது இருக்கும் ஜங்ஷன். திரும்பி பிறப்பெல்லாம் எல்லாம் கிரியேஷன் ஆகும், அப்புறம் வந்து அனிலேஷன் ஆகிறதுக்கு அந்த ஒரு மன்மந்திரா திரும்பி அந்த மாதிரி 1.728. அப்ப இந்த மாதிரி ஜங்ஷன் வந்து ஜங்ஷன் அது வந்து 15 இது இருக்கும் ஜங்ஷன். தட் இஸ் சந்தியானா இதுதானே சங்கமம் மாதிரி. ஓகே, அப்புறம் பிட்வீன் ஈச் மன்மந்திரா there is a junction அது பார்த்தோம். வித்தின் ஈச் மன்மந்திரா there is a different மனு. ஒரு மன்மந்திராக்கும் ஒரு மனு இருக்கார் வந்து ரூல் பண்றது. அப்புறம் the first human மனுங்கிறது யாரு, the first human நம்ம இப்ப முன்னாடி பார்த்தோமே. within each manmantra there are 71 chatur yugas, each of 4.32 million years duration of each manmantra. இந்த ஒரு மன்மந்திரால தான் இப்போ ஜூம் பண்ணி காட்டியிருக்காளா, ஒரு மன்மந்திராவோட இதுல பார்த்துனாக்கா இங்கேருந்து இது வரைக்கும் ஜூம் பண்ணினது என்னது, ஒரு மன்மந்திரால என்ன இருக்கான் 71 சத்துர்யுகா. வாட் இஸ் சத்துர்யுகா, நம்ம 4 யுகம் பார்த்திருக்கோம் இல்லையா, அதுதான் சத்துர்யுகா. சத்துர்னா 4. அந்த யுகம் என்னெல்லாம், சத்யயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த 4 சேர்ந்துதான் ஒரு சத்துர்யுகம். அப்ப இந்த ஒரு இதுல கல்பம்ல ஒரு என்னது மன்மந்திரால எவ்வளவு சத்துர்யுகம் வருமாம், 71 வாட்டி சத்துர்யுகம் வந்து போகணும். ஓகே, ஒவ்வொன்னு எப்படி ஒரு சத்துர்யுகம் எவ்வளவு 4.32 மில்லியன் இயர்ஸ் டியூரேஷன் இன் ஈச் மன்மந்திரா. The duration of each, சும்மா இதான் சொல்லிட்டு போறேன், நீங்களாம் ரொம்ப மைண்ட் பாக்லிங்கா இருக்கும். பட் ஐ டோன்ட் வாண்ட் டு ஸ்கிப், ஏன்னா இது சொல்லி கொடுக்கலன்னு வரக்கூடாது, இதெல்லாம் உங்களுக்கு வராது, இந்த டீடைல்லாம் உங்களுக்கு குவிஸ்ல வராது. some people may be very good in calculation, அவங்க வந்து கிராஸ் பண்ணிப்பா. யாருக்கு வந்து புரியலையோ just ignore it, don't bother. எது கொஞ்சம் இது புரியுமோ அது மாத்திரம் புரிஞ்சு வச்சுப்போம். ஏன்னா எனக்கும் வந்து நம்பர் எல்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட் தான் டு ரிமெம்பர். அப்புறம் டியூரேஷன் ஆஃப் ஈச் மன்மந்திரா, சாரி Manmantra, yeah, that is 71 Chaturyugas is 306.72 million years. Within each Chaturyuga, there are 4 yugas. Satya Yuga, and the Satya Yuga எவ்வளவு காலம் இருக்குமா 1.728 million, எல்லாம் மில்லியன் இயர்ஸ் தான். நம்ம only 1.728 ஒரு வருஷம் சார் 728 months அப்படிலாம் எண்ணக்கூடாது, மில்லியன் இயர்ஸ். திரேதா யுகம் வந்து 1.296, துவாபர யுகம் 864 years, கலியுகா only 432 years தான். 432 years தான் இருக்குமா கலியுகா நம்ம இடத்துல இயர்ஸோட கணக்குப்படி. அதோட டபுள் தான் வந்து துவாபர யுகா 864. இந்த கலியுகாவோட 3 times தான் திரேதா யுகா, கலியுகாவோட 4 times வந்து சத்துர்யுகா.
அப்ப இதெல்லாம் டோட்டல் பண்ணினாதான் அந்த ஒரு மன்மந்திராவோட இல்ல மன்மந்திரால இருந்து ஒரு என்ன போட்டு சொன்னேன்னா டியூரேஷன் ஆஃப் ஈச் மன்மந்திரா. ஓகே, சத்துர்யுகா ஒரு சத்துர்யுகா இஸ் இது டோட்டல் ஆஃப் திஸ். அதுபோல 71 டைம்ஸ் பண்ணாதான் ஒரு மன்மந்திரா. இக்னோர் தட் அகெயின். அப்ப இப்ப நம்ம எங்க இருக்கோம் அது மாத்திரம் நம்ம பார்க்கலாம். We are 120.533 million years into the current Manmantra, and this is also the age of current Manu. Very big. Vaivasvata. We are currently, with last sentence மாத்திரம் நம்ம நினைவுச்சுனா போறோம். We are currently 5,000 years into Kaliyuga. Kaliyuga ஆரம்பித்து 50,000 தான் வருஷம் ஆயிருக்கு. இன்னும் எவ்வளவு இருக்கணும்? 4,32,000 இயர்ஸ்ல நம்ம வந்து 5,000 இயர்ஸ் தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் நிறைய காலம் இருக்கு. யாராவது வந்து இப்ப அழிஞ்சு போயிடும், உலகம் எல்லாம் அழிஞ்சு போயிடும் சொன்னா அதெல்லாம் நம்ம ஸ்கிரிப்சர் பிரகாரம் இது வந்து இட் டசன்ட் ஹேப்பன் சோ ஈஸிலி. So we are currently 5,000 years into the Kali Yuga of the 28th Chaturyuga of the 7th Manmantra in the first day of Brahma office. Our Brahma என்ன வயசாம்? இப்பதான் 51வது வயசு ஆரம்பிச்சிருக்கு. அவர் 50 வயசு கடந்து விட்டார். 51 வயசு. அவர் எவ்வளவு வாழ்நாள் இருக்க போறார்? 100 years. He lives for 100 years. 100 years அவருக்கு இப்பதான் 51 வயசு. இன்னும் இப்ப எவ்வளவு முடிஞ்சிருக்கோ அவ்வளவு இன்னும் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் அழிஞ்சு போறது. இந்த பெரிய அனாலிசிஸ் எல்லாம் ஏன் பிரம்மாவின் ஆயுள் போட்டிருக்கு. லாஸ்ட் இது மாத்திரம் படிக்கலாம். சும்மா படிக்கணும்னா படிக்கலாம். ஆனா திரும்பி ரொம்ப கால்குலேஷன். இது மாத்திரம் படிக்கிறேன். நம்பர்ஸ் எல்லாம் போடலாம். பிரம்மா 50 ஆண்டுகள் கடந்து விட்டார். அப்படின்னா எவ்வளவு 50 காலம்? நமக்கு 50 இயர்ஸ் இஸ் வெரி ஸ்மால் கணக்கு. அவரோட கணக்கு பார்த்தா 155.52 ட்ரில்லியன் இயர்ஸ். earthly இயர்ஸ் பார்த்தா இவ்வளவு இயர்ஸ் ஆனதான் 50 வருஷம் அவருக்கு ஆயிருக்கு. 6 மன்வந்திரங்கள் முடிந்து விட்டன. 4 யுகங்களின் 27 சுழற்சிகள் அதோட கணக்கு மட்டும்தான். சத்திய திரேதா மற்றும் துவாபராவோடு இவ்வளவு மில்லியன் இயர்ஸ். கலியுகத்தில் காலம் கடந்து விட்டது எவ்வளவு? 5,000 நம்ம சொன்ன ஒரு அப்ராக்சிமேட்டா. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா 5,170 5117 வருடங்கள் முடிஞ்சாச்சு. பிரம்மாவின் வாழ்க்கை எவ்வளவு? 155 தான். ஆல்மோஸ்ட் லைக் 100 இது 100 இயர்ஸ் தான் வாழ்ப்பறார். இதுல என்ன 155.522 ட்ரில்லியன் இயர்ஸ் நம்மளோட. பட் he lives for 100 years. I don't know என்ன அப்படி கொடுத்துருக்காங்க. அவரோட வந்து வாழ்க்கை வந்து 100 இயர்ஸ் தான். ஓகே, 4 யுகங்களின் 27 சுழற்சிகள். திரும்பி அதே தான் வருது. மனுவின் வாழ்க்கை போட்டிருக்கு. மனுவின் வாழ்க்கை இது முன்னாடி பார்க்கல. 120.5331 மில்லியன் இயர்ஸ். மனு பிறப்பதற்கு முன்பே இதுதான் நம்ம என்ன படிக்கணும் அது மாத்திரம் பார்க்கலாம். இப்போ மனு பிறப்பதற்கு முன்பே அதை ஏற்றுக்கொள்வது கீதை. கீதை வந்து இறைவன் தனது சீடரான சூரிய கடவுள் விவஸ்வானிடம் பேசினார். மனு பிறப்பதற்கு முன்னாடி வந்து இது சொல்லியாச்சு. யார்கிட்ட? சூரிய பகவான் சொல்லியாச்சு. அப்ப எத்தனை வருஷம் முன்னாடி பகவான் சொல்லியிருக்கார்? கீதை 120 மில்லியன் 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு விவஸ்வானிடம் சொல்லப்பட்டது. அவ்வளவு பழசு நம்ம பகவத்கீதை. இட் இஸ் நாட் நேத்துக்கு முந்தா நேத்துக்கு வந்ததெல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்மளோட வந்து சனாதன தர்மா இஸ் வெரி ஏன்ஷியன்ட். அப்போல இருந்து நம்மளோட வந்து இந்த பகவத்கீதா இருக்கு. நிறைய பேர் படிச்சிருக்காங்க. அண்ட் கிருஷ்ணருக்கு அர்ஜுனனுக்கு இப்பதான் ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. எஸ், போர் புரிஞ்ச சமயத்து. எஸ். அப்புறம் என்னது? கீதை எப்போது பூமிக்கு வந்தது? மகாபாரதத்தில். தட் இஸ் ஆன்டி பர்வா. அந்த பர்வா நம்பர் கொடுத்துருக்கு 348.51 and 52. அதுல வந்து கீதாவின் வரலாறு பின்வருமாறு அறியலாம். திரேதா யுகத்தின் மில்லியனத்தின் தொடக்கத்தில் விவஸ்வானால் மனுடனான இந்த உறவின் விஞ்ஞானம் வழங்கப்பட்டது. மனு மனித குலத்தின் தந்தையாக இருந்ததால் இந்த பூமியின் கிரகத்தின் ராஜாவான தனது மகனான மகாராஜா இக்ஷ்வாக்கு அவருக்கு கொடுத்தார். ராமச்சந்திரர் தோன்றிய ரகுவம்சத்தின் முன்னோடிகள். ராமர்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பகவத்கீதை பேசப்பட்டிருக்கு. ஆகையால் மகாராஜா இக்ஷ்வாக்குவின் காலத்திலிருந்தே மனித சமுதாயத்தின் பகவத்கீதம் இருந்திருக்கு அப்படின்னு. திரேதா மற்றும் துவாபர யுகம் இது நம்பர் அதோட வைட் இஸ்கா. எனக்கு இதெல்லாம் சேஞ்ச் பண்ண முடியாது. பிகாஸ் போட்டோ காப்பி மாதிரி. So I won't be able to change. only இது மாத்திரம் கொஞ்சம் ஹைலைட் பண்ணி இது போட்டிருக்கேன். கீதை அப்ப இதுல இருந்து நம்ம என்ன படிக்கணும்? கீதா இது வேணா வரலாம் குவிஸ்ல. பகவத்கீதை எப்போ சொல்லப்பட்டது, பூமிக்கு எப்போ வந்தது அப்படின்னா 2 மில்லியன் ஆண்டுகள் 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமிக்கு வந்தது. இப்போ பிரம்மாவின் ஒரு நாள். பிரம்மாவோட ஒரு நொடியே எவ்வளவு? அவரோட ஒரு செகண்ட் இஸ் நம்மளோட இந்த 3 இயர்ஸ் பார்த்தா 1 lakh years. நம்மளோட இங்க 1 lakh years ஆனது அவருக்கு ஒரு செகண்ட். பிரம்மாவின் ஒரு நிமிடம்னா இன்டூ 60 பண்ணுவோம். அப்போ 60 lakhs. பிரம்மாவின் ஒரு மணி நேரம் இன்டூ again 60. அப்போ 3,600 lakhs. அப்புறம் பிரம்மாவின் ஒரு நாள் எவ்வளவு சைஃபர்.
அவரோட ஒரு நாளே இவ்வளவு நம்மளோட ஆண்டுகள். அப்ப அவருக்கு 100 வயசு ஆனோன்னா எவ்வளவு கால்குலேஷன். இந்த இது மிஸ்ஸும் பண்ண முடியாது, படிக்கவும் வேணும். இது கொஞ்சம் ஒரு இது நடுவில் ஒரு பாட்டில் நெக் மாதிரி வந்துடும். கொஞ்சம் புரியறது கஷ்டமா இருக்கும், ஆனா படிக்கவும் வேணும் அந்த மாதிரி. எஸ், பவிதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா, இருக்கேடா? இருக்கேன் மாதாஜி, அன்மியூட் பண்ண முடியல மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அஜோ அபிசன்ன அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோ அபிசன் பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாமி ஆத்ம மாயையா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் பிறக்காதவனாக இருந்தாலும் பகவான் எப்பவும் அவர் பிறக்கவே மாட்டாரே. இஸ் ஆல்வேஸ் தேர். பகவான் எப்பவுமே நம்மள ஆத்மா மதர். நம்ம நேற்று வரைக்கும் என்ன படிச்சோம்? இந்த 3rd சாப்டர் வரைக்கும் ஆத்மாவுக்கு வந்து இறப்பில்லை பிறப்பில்லை இப்படி படிக்கிற போல பரமாத்மா அவருக்கும் இறப்பில்லை பிறப்பில்லை. அப்ப என்னது, நான் பிறக்காதவனாக இருந்தாலும் எனது ஆழ்நிலை உடல் ஒருபோதும் கெட்டு போவதில்லை. அப்ப நம்மளோட எல்லாம் எப்படி ஒரு உடல்னு நம்ம எடுக்கிறோம், ஆனா அது கெட்டுப்படுறதுன்னா என்னது, வளர்ந்துட்டு இருக்கும். முன்னாடி இருந்த செல் இப்ப அது என்ன சயின்டிபிக்கா செல்ஸ் ஆர் டையிங் எவ்ரி செகண்ட் அப்படிலாம் சொல்றா. அதுதான் நம்மளும் ஸ்கிரிப்சர்ல அதுதான் சொல்றோம். ஒரு ஒரு பருவம் மாறிண்டே வருது இல்லையா. சின்ன ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி, ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி இருந்த இது மாதிரி நம்மளோட இப்ப ஸ்கின் இருக்காது, நம்மளோட தோற்றம் அப்படி இருக்காது. மாறுதல் வந்துட்டே இருக்கும். நம்ம உடல் மாறுறா போல இந்த உள்ள ஆத்மாவும் வேறொரு பாடி போட்டுன்னு அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். சோ ஆனா பகவானோட அந்த மாதிரி கிடையாது. எனது ஆழ்நிலை உடல் ஒருபோதும் கெட்டு போவதில்லை. எப்போ அவர் அப்படியேதான் இருப்பார். எல்லா உயிர்களுக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் ஒவ்வொரு 1000 ஆண்டுகளிலும் நான் எனது அசல் ஆழ்நிலை வடிவில் தோன்றுகிறேன். நான் வந்து எல்லாருக்கும் நான் கடவுளா இருக்கிறதுனால நான் வந்து ஒரு பர்பஸ்க்கு ஐ கீப் கமிங். நான் வந்து இந்த உலகத்துல வந்து அவதாரம் எடுக்கிறதுக்கு உள்ள நிர்பந்தத்துல நான் வந்து வந்துட்டு இருக்கேன். என் ஆழ்நிலை வடிவில் நான் தோன்றுகிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப இங்கேயும் வசுதேவர் அவளுக்கு வந்து குழந்தை பிறந்தோன்னு ஃபர்ஸ்ட் இது அவளுக்கு கண்ணுக்கு புலப்படுறது இது. அப்புறம் மயக்கம், ஒரு கண்ணு மறைஞ்சு விடுறது. அதுக்கப்புறம் என்ன பார்க்கணும், குழந்தையதான் அவங்க பாக்குறாங்க. அப்புறம் குழந்தையோட ஒரு செய்கையெல்லாம் பார்த்துட்டு தான் அவங்களுக்கு புரியறோம், இன்னும் தெய்வீக இது இருக்கு அவருக்கு அப்படின்ட்டு. ஆனா அவருக்கு காட்சி தரார், இப்படிதான் அவர் வந்து அவதரிக்கிறார். அப்புறம் குழந்தை ரூபமா மாறிடுறார். யாருமே ஹேண்ட் ரைஸ் பண்ணலையா? இவ்வளவு சொல்லிட்டே இருக்கேன் நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணணும் அப்படின்னு. சரவண ஜோதி மாதாஜி எவ்வளவு பேர் இருக்கீங்க? யாருமே படிக்க வேண்டாமா? கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி, எரம்பன் பிரபுஜி, நீங்க இன்னைக்கு படிக்கணும். எரம்பன் பிரபுஜி சாந்தி. ஒரு நிமிஷம். எரம்பன் பிரபுஜி இருக்கீங்களா? இல்ல அவர் இல்ல. நிறைய பேர் எல்லாம் ஆன் பண்ணிட்டு தூங்க போயிட்டீங்களா, சாப்பிட போயிட்டீங்களா தெரியல. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் வாசிக்கிறேன் மாதாஜி. படிச்சுடுங்க, நீங்க படிச்சிருப்போம். அப்புறம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுவாள். யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுக்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சுஜாம்யஹம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப இது ரொம்ப நல்ல ஃபேமஸ் ஸ்லோகா தான். எல்லாமே நல்ல ஸ்லோகா தான். ஒண்ணுக்கு ஒண்ணும் மிஞ்சி போறா போலதான் நல்ல ஸ்லோகா இருக்கும். இதுல என்ன இருக்கு? யதா யதா ஹி தர்மஸ், எங்கெல்லாம் இது தர்மங்கள்லாம் வந்து குலைந்து போறதோ, எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரதகுல தோன்றலே, அப்போதெல்லாம் நான் தோன்றுகின்றேன். அப்ப அந்த மாதிரி டைம்ல அவர் வந்து தோன்றுவார். அடுத்ததுல என்ன, சிமிலர் தான், அதுவும் இதுவும் கொஞ்சம் சிமிலர் தான். சிந்து கோபி மாதாஜி படிங்க. परित्राणाय साधूनां विनाशाय सदुष्कृतां धर्म संस्थापनार्थाय संभवामि युगे युगे. இங்க நடுவுல இந்த சலாம் வரும் இல்லையா, அது ச கிடையாது மாதாஜி, சொல்லணும். ஓகே, சனாக்கா அண்ட், ச கிடையாது. அது ஒண்ணு கரெக்ஷன் பண்ணுங்க. நிறைய வரும் இது அண்ட் வந்துட்டே இருக்கும். ஓகே, இது என்னது, அந்த சிமிலர், அது முன்னாடி சொன்னதுதான். அவர் எப்பெல்லாம் அவதரிக்கிறார்? பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகிறேன். அவர் ஏன் வரார்? இவாளெல்லாம் பக்தர்களை காக்கிறதுனால தான் நம்ம வந்து பக்தர் லெவல்ல இருக்கோம். அதுல நழுவி விழக்கூடாது. ஏன்னா எந்த நேரமும் பகவான் நம்மள பக்தன் ஆயாச்சுனாலே பகவான் வெயிட் பண்றார் நம்மளை வந்து காப்பாத்துறதுக்கு தான். ஏன்னா யுத்தம் வரணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன இதை வழிக்க விழுந்தா கால் உடைஞ்சதே உசுறு போச்சுன்னா இப்ப நடந்துட்டு இருக்கேன். அதுல இருந்தெல்லாம் கூட நம்மளை காப்பாற்றுவோம். அதனால எப்பவுமே நம்ம வந்து டிவோட்டியா இருக்கிறது தான் நல்லது. அண்ட் துஷ்டர்கள்னா யாரு? மனுஷாலே துஷ்டர்கள்லாம் இருக்கோமே இல்லையா? பொறாமை, கோபம், இதெல்லாம் தான் துஷ்டத்தனம். இதெல்லாம் இருந்து நம்ம வந்து விடுபட்டு விட்டு நம்ம வந்து டிவோட்டியா இருக்கணும். அப்ப டெஃபினட்டா பகவான் வந்து நம்மளை வந்து காப்பாற்றுவார். யுகந்தோறும் அவர் வந்து அவதாரம் புரிஞ்சு நம்மளை காப்பாற்றுவார்.
எஸ், அப்ப இதுல என்னது, கிருஷ்ணர் எதற்காக தோன்றுகிறார்? கிருஷ்ணர் தோன்றி 3 காரணங்கள் என்ன? பக்தர்களை காக்க, அசுரர்களை அழிக்க மற்றும் தர்மத்தை நிலைநாட்ட. எப்பெல்லாம் அதர்மம் தூக்கி ஆடுறதோ அந்த டைம்ல ஒரு போடு போடுறதுக்கு வந்துடுவார். அவர் அவதாரம் முடிச்சு எடுத்துன்னு வந்துடுவார். ஹரே கிருஷ்ணன். அப்புறம் கிருஷ்ணருக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் இது பார்க்கலாம். கிருஷ்ணரின் வடிவம் எப்படி? நிரந்தரமானது, பெர்மனன்ட். அவரோட இந்த உடல் எப்பவுமே இருக்கும். நம்ம தாத்தா, கொள்ளு தாத்தா, எள்ளு தாத்தா பாக்குற கிருஷ்ணரும் இப்படியேதான் இருந்திருக்காரு. இப்போ நம்மளும் இருக்கோம். அந்த தாத்தா எல்லாம் போய் எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சா. நம்மளும் இப்போ எல்லாம் வயசாயிட்டு வரும். நம்ம பசங்களும் எல்லாம் படிக்கிறாங்க. அவங்களும் இதேதான், கிருஷ்ணர் இதே ஃபார்ம்ல தான் பார்க்க முடியும். ஏன்னா அவருடைய வடிவம் எப்படி? நிரந்தரமானது, பெர்மனன்ட். நம் வடிவம் தற்காலிகமானது. அப்புறம் வந்து கிருஷ்ணரின் உடலுக்கும் ஆன்மாவுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. நம் உடல் ஆன்மாவிலிருந்து வேறுபட்டது. நம்ம ஆன்மா பத்தி நம்ம இதழ் பார்த்தோம். இன்னைக்கு படிக்கலாம் கொஞ்சம். கிருஷ்ணரின் உடல் ஆன்மீகமானது, நம் உடல் பொருள்மயமானது. 5 இது மெட்டீரியல். அவர் பாடி இஸ் மேட் ஆஃப் 5 மெட்டீரியல் எலிமெண்ட்ஸ். அப்புறம் கிருஷ்ணர் மாயாவின் கட்டுப்பாட்டாளர். மாயாவை அவர் கட்டுப்படுத்துறார். ஆனா நம்ம எப்படி ஒரு உடல் எடுத்துன்னு நம்ம இந்த உலகத்தை பிறக்கும் போது மாயாதேவிகள்லாம் நம்மளை வந்து கொள்ளறான். நம்ம ஒவ்வொன்றும் ஒரு செகண்ட் நம்ம வந்து அவளை விடுபட்டுதான் வெளியில வர வேண்டியிருக்கு. இப்ப வந்து சோம்பி இப்ப ரொம்ப ஆக்டிவ் இல்லையா? இப்ப இந்த நேரம் நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு வர டைமா இருக்கலாம், ரொம்ப ஆக்டிவா இருப்பா. அப்ப எப்படி பகவத்கீதா எல்லாம் படிக்கிறதுக்கு நேரமே இருக்காங்க. இருந்தாலும் எவ்வளவு பேர் இருந்து அட்டென்ட் பண்ண வந்திருக்காங்க. சோ அந்த சத்துவகுணம் இருக்கிறது, சத்துவகுணம் இருக்கு, இல்ல படிக்கணும்னு சொல்லிட்டு வராங்க. சோம்பேறி அப்படி இருந்ததுனாக்கா தமோகுணம், ரொம்ப ஆக்டிவா இருக்கிறது வந்து ரஜோகுணம். அந்த அப்ப நம்ம வந்து கட்டுண்டுதான் இருக்கோம். இந்த முக்குணங்களும் நம்மள வந்து இழுத்துட்டேதான் இருக்கும், வேற வழியே கிடையாது. ஆனா நாமஜபம் சொல்ல சொல்ல இதெல்லாம் ஸ்ட்ரிங்ஸ் எல்லாம் லூஸ் ஆகி நம்ம வந்து பகவானோட இதுக்கு போயிடலாம். அது நிறைய வரும், திரும்பி வரும். அப்புறம் நம்ம பாடியில என்ன கவரிங் இருக்கு பார்க்கலாம். இப்ப நம்ம உடம்பு, இப்ப பாக்குற உடம்பு எப்படி? அது வந்து கிராஸ் பாடி தான். So it is made of matter, earth, water, air, fire and ether. இது வந்து 5 பஞ்சபூதங்களா ஆனது. என்னது? நெருப்பு, அர்த்தம் என்ன சொல்லுவா? அர்த்தம் தமிழ்ல எனக்கு சொல்ல தெரியாது. தண்ணீர், யாருக்கா சொல்ல தெரியுமா? நீர், காற்று, ஆகாயம், பூமி. நீர், நிலம். நிலம், நீர், காற்று, ஆகாயம், பூமி, ஆகாயம், நெருப்பு, ஆகாயம். இந்த இது மாதிரி வந்து நம்ம வந்து 5 எலிமெண்ட்ஸ் ஆர் தேர் இன் கிராஸ் பாடி. அதுக்குள்ள என்னதுக்கு? ஒரு சூக்ஷ்ம சரீரம் இருக்கு. இது வந்து ஸ்தூல சரீரம். அதுக்குள்ள ஒரு சூக்ஷ்ம சரீரம் இருக்கு. அதுல என்னெல்லாம் இருக்கு? மைண்ட், அப்புறம் ஃபால்ஸ் ஈகோ, நான் சொல்றோம் இல்லையா, அந்த ஒரு இது கான்சியஸ்னஸ். மைண்ட் இருக்கும், ஃபால்ஸ் ஈகோ இருக்கும், அண்ட் இன்டெலிஜென்ஸ். அது வந்து அதுக்குள்ள இருக்கும். அதுக்குள்ளதான் இந்த ஆத்மா இருக்கும். ஆத்மாங்கிறது எப்படி? சத் சித் ஆனந்தா, சத்தியம். அது எப்பவும் உள்ளதுதான். அண்ட் சித் எப்பவும் இந்த இதா இருக்கும். சித்து என்ன சொல்லுவா? ஆன்மீகமா ரொம்ப பயஸா இருக்கும். அண்ட் வந்து சத்தியமா இருக்கும். இட் இஸ் ஆல்வேஸ் தேர். அண்ட் வந்து சித்தா இருக்கும் அண்ட் ஆனந்தமா இருக்கும். ஆல்வேஸ் அவ ஹாப்பி சோல். சோல் கேன் நெவர் பி அன்ஹாப்பி. எப்போ அது வந்து ஹாப்பியா இருக்கும். அதான் சோல். அப்ப இது வந்து 3 கவரிங். சோலுக்கு மேல ஒரு கவரிங், அதுக்கப்புறம் ஒரு கவரிங். இதுதான் நமக்கு, நம்ம உடம்புக்கு கவரிங் ஆஃப் த சோல் இஸ் சூக்ஷ்ம சரீரம், அதுக்கு மேல ஸ்தூல சரீரம். எஸ், சாந்தி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। जन्म कर्म च मे दिव्यम एवं यो वेत्ति तत्त्वतः यत्वा देहं पुनर्जन्म नैदि मां एदि सो अर्जुन। हरे कृष्णा। यत्वा देहं. ஓகே. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவனொருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதிக உலகில் பிறப்பு எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகிறான். பகவானோட கோலோக விருந்தாவன் யாரு வந்து இந்த பகவானோட ட்ரூ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. பகவானோட உடல் நம்மள மாதிரி இல்ல, பாக்குறது நம்மள மாதிரி இருக்கார். அவர் எப்படி மலையை தூக்கினாரோ எப்படி தூக்கிருப்பார்? 5 வயசு குழந்தை எப்படி தூக்கிறார்? இந்த மாதிரி குதிரக்கமா கேட்கறவாள் இருக்கா. அவர் தெய்வம். அப்ப தெய்வம்னாக்கா எக்ஸ்ட்ரா பவர்ஸ் இருக்கதானே இருக்கும். அப்பதான் நம்ம நம்பி நம்ம இதெல்லாம் வந்து பகவான வழிபடதான் வேணும். அது பண்ணல வந்து ஈக்குவலா இதெல்லாம் நாத்திகர்னு அர்த்தம். சோ யாரு இதை நல்லா புரிஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு ரீசன் சொல்றேன். ஃபுல் 18 சாப்டர்ஸ்ல பார்க்கலாம். ஒவ்வொரு ரீசன்ல சொல்றேன். அந்த மாதிரி உள்ளவா இங்க வந்து பௌதிக உலகத்தை திரும்பி பிறக்க மாட்டார் அப்படின்னு. சோ திஸ் இஸ் ஆல்சோ ஒன்று. பகவான நினைச்சோன்னா என்ன பண்ணுவோம்? பகவானை ஸ்துதிப்போம், பகவானுக்கு வேண்டி எல்லாம் இதெல்லாம் பண்ணுவோம், பஜனை பண்ணுவோம், நாம ஜபம் பண்ணுவோம், எல்லாம் பண்ண ஆரம்பிச்சுவோம். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது என்ன, அவங்க வந்து திரும்பி இந்த உலகத்துல பிறக்க மாட்டார். அர்ஜுனா, அவன் என்னது நித்திய உலகை அடைவான். அவரோட நித்திய உலகம்னு ஒரு இடம் இருக்கு, கோலோக பிருந்தாவன்.
இந்த நம்ம ஹார்ட்டுக்குள்ளேயே இருப்பார் பரமாத்மா. அவரோட இடம் ஒண்ணு இருக்கு கோலோக பிருந்தாவன். அது வந்து அழிவே அழியாது. பாக்கி எல்லாம் அந்த பிரளயம் வந்து எல்லாம் அழிச்சு போகும். அந்த கோலோக பிருந்தாவன் மாத்திரம் அழியாது. அது அங்க எப்படி போவோம்? இந்த மாதிரி உடம்பெடுத்துன்னு போக மாட்டோம். நம்மளோட மைண்ட் இன்டெலிஜென்ஸ் தான். சூக்ஷ்ம சரீரம் அண்ட் ஆத்மா தான் அங்க போகும். இந்த உடல்லாம் அங்க வந்து இருக்காது. இந்த அறிவை பெறுவதால் என்ன பயன்? அப்புறம் சரவண ஜோதி மாதாஜி படிங்க. हरे कृष्णा माताजी। हरे कृष्णा। वीतराग भय क्रोधा मन्मया माम् उपाश्रिताः बहवो ज्ञान तपसा बुधा मद्भावम् आहताः। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा। அப்ப இதுல இருந்து வீத ராக பய குரோத பற்றுதல் பயம் கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுதும் என்னில்லைத்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர் அப்படின்னு நிறைய பேர் இதுல எல்லாம் விடுபட்டு வந்திருக்காங்க. இவ்வாறாக அவர்கள் எல்லாரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்களாயினர். எல்லாரும் வந்து இந்த பற்றுதல் பயம் இதுல இருந்து வீத்தராக பயப்படுது இதுல இருந்து எல்லாம் விடுபட்டு என்னுடைய ஆழ்நிலை என்னோட கோலோக பிருந்தாவன் வந்து சேர்ந்துட்டாங்கன்னு. இது என்ன பாஸ்ட் டென்ஸ் யாருக்கோ தெரியுமா? ஜராசந்தனம். ஜராசந்தனம் வந்து அது ஸ்டோரி இருக்கு இல்லையா, சிசுபால் ஸ்டோரிஸ், ஜராசந்தன் ஸ்டோரி இருக்கிற போல இது ஒரு ஸ்டோரி. ரொம்ப என்னன்னா கிருஷ்ணர் இருக்கும் போதே வந்து கிருஷ்ணரை வந்து நம்பாதைக்கு அவரை வந்து ஏளனம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருந்தவா இருந்திருக்கா. ஆனா he proved that he was a god சொல்லிட்டு அவர் அப்பவும் ப்ரூவ் பண்ணிருக்கார். இப்போ நாத்திகர்கள் நிறைய பேர் இருக்கார். சோ ஆனா அவர் கடவுள் சொல்லிட்டு நம்பணும். எஸ் விஜயலட்சுமி மாதை படிங்க. எல்லாரும் திரும்பி எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணணும். எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. சொல்லிட்டே இருக்கேன், ரிப்பீட் பண்ணினாலும் பரவாயில்ல, ப்ளீஸ் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு கான்பிடன்ஸ் வரும், படிக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டும் இருக்கும், கான்பிடன்ஸ் வரும், யூ வில் இம்ப்ரூவ். எஸ் படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। ये यथा मां प्रपद्यन्ते तां तदैव भजाम्यहं मम वर्तमानुवर्तन्ते मनुष्या पार्थ सर्वशः சொல்லலாமே சாம்பார் என்ன சாம்பார் சொல்லுவாள், என்ன சொல்லுவாள்? सर्वशः ரெண்டு எழுத்து சேம் தானே. சர்வசஹ பிராக்டிஸ் தான், பிராக்டிஸ் பண்ணா சர்வஷஹ மாதாஜி. இதுதான் மனுஷன், இதுதான் ஷ. அந்த ஷ இருக்கா? இல்ல, என்ன இருக்கு? சர்வசஹ சர்வஷஹ மனுஷ்யா சர்வசஹ. ஓகே ஓகே, நம்ம பிராக்டிஸ் பண்ணுவோம். அப்ப என்னது? ஏ யதாமாம் பிரபத்யந்தே தாம் சதைவ பஜாமியா. அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகிறார்களோ அதற்கேற்றாற்போல் நான் பலன் அளிக்கிறேன். யார் எங்கிட்ட வந்து நல்ல பக்தியோடு தொண்டு புரிந்து நிறைய நாமஜம் சொல்லி எந்த நேரம் ஹரே கிருஷ்ணாமம் ஏங்கண்டா உட்கார்ந்தா பகவானை நினைத்துட்டு எல்லா வேலையும் பண்றாங்க. அது போல அவர் வந்து வெகுமதி கொடுப்பார். அது போல அவர் வந்து நமக்கு ரிட்டர்ன் கிஃப்ட், நம்ம வந்து ஒரு பர்த்டேக்கெல்லாம் போச்சுன்னா ஒரு கிஃப்ட் கொடுத்தா ரிட்டர்ன் கிஃப்ட் கிடைக்கிற போல பகவான் தான் பார்த்துட்டே இருக்காரு இல்லையா. நம்ம எல்லா செய்கையில நம்ம வந்து எப்படி பகவானை நினைத்துட்டு எல்லா வேலையும் பண்றோம். அது போல அவர் வந்து நமக்கு கண்டிப்பா நம்ம டிவோட்டியா இருக்கும். அவர் வந்து கண்டிப்பா நமக்கு அது போல he will give in returnல வந்து நம்மள நல்லா பாதுகாப்பார். எஸ், நம்ம ஒண்ணு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, அவரே பார்த்துப்பார். அதுதான் அர்த்தம் அதுல. ஓகே, அதற்கேற்றாற்போல் நான் பலன் அளிக்கின்றேன். பிரதாவின் குந்தியின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர். ஒரு விதத்துல ஒருத்தர் என்னை வந்து பின்பற்றுறாங்க. சில பேர் வந்து பஜனை பண்ணி பண்ணுவான். சில பேர் வந்து நல்ல அலங்காரம் பண்ணி பகவானுக்கு அலங்காரம் பண்ணுவான். வேற எல்லாம் ஸ்லோகம் சொல்லித்தரேன். சில பேருக்கு நல்லா ஸ்லோகம் தெரியும். பகவான் நினைத்து உருகி ஸ்லோகம் உருகி பஜனை எல்லாம் ஒருத்தர் ஒரு யஜ்யம், பகவான் நினைத்து நிறைய யஜ்யம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் ஒரு விதமா என்னை வந்து என்னை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு எல்லாம் பண்றாங்க. அவங்க எல்லாம் என்னோட உலகத்துக்கு வந்து விடுக்கிறார்கள். எஸ், சரவணஜோதி மாதா இப்பதான் நீ படிச்சா இல்லையா? ஓகே, படிங்க. அப்புறம் இந்த லைன்ல வரட்டும். அப்புறம் நீங்க படிச்சுட்டு ஹேண்ட் டவுன் பண்ணிடுங்க. படிங்க. காங்ஷந்த கர்ம நாம் சித்திம் யஜந்தீஹ தேவதாஹ क्षिप्रं हि मानुषे लोके सिद्धिर्भवति कर्मजा. हरे कृष्ण.
இந்த உலகில் உள்ள ஆண்கள்னாக்க வெறும் ஆண்கள் நினைக்க வேண்டாம், பெண்கள். இது ஜஸ்ட் ஒரு ஹீ சொல்றோமே அந்த மாதிரி இருக்கிற மனுஷா எல்லாரும் எப்படி பலனளிக்கும் செயல்களில் வெற்றி பெற விரும்புகிறார்கள். நம்ம இப்ப இந்த உலகத்துல இருக்கோம், எது எடுத்தாலும் நான் வந்து வெற்றி பெறணும், டெஃபினட்டா தோக்கணும்னு சொல்லிட்டு யாருமே ஒன்னுத்தையும் பார்ட்டிசிபேட் பண்ண அந்த மாதிரி நினைக்கும். ஏதோ ஒரு வேலை ஒரு பிசினஸ் பண்றதுனால அதுல வெற்றி காணணும், ஒரு படிப்பா இருந்தாலும் அதுல வெற்றி காணணும், எல்லாத்தையும் வெற்றி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். ஆனா அது என்ன பண்றாங்க அவங்க? எனவே அவர்கள் தேவதைகளை வணங்குகிறாங்க. நம்ம வந்து ஒரு வேற இப்ப பிரம்மா இருக்கட்டும், ஒரு சரஸ்வதி, கணபதி, ஐயப்பன், நிறைய நமக்கு நிறைய இருக்கே தேவதைகள், அவளையெல்லாம் வழிபடுறாங்க. அப்புறம் என்ன ஆகுது? அதுல வணங்குகிறார்கள். விரைவாக நிச்சயமாக அவர்களுக்கு இந்த உலகின் பலனளிக்கும் வேலையின் முடிவுகளை பெறுகிறார்கள். கண்டிப்பா அவர் இதெல்லாம் பண்ணதுன்னா அவங்களுக்கு இதுவும் கிடைக்கும், பலனும் கிடைக்கும். அவங்க பண்றதுக்கு ஒரு பலனும் அவங்களுக்கு டெஃபினட்டா அவங்க வந்து வெற்றியும் பெறுறாங்க. அப்புறம் என்ன கொடுத்துருக்கு அதுல அடுத்து போடலாம். ஓகே, அது அப்புறம் வந்து நான் சொல்றேன். ஓகே, அடுத்த 4.13 சாந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குண கர்ம விபாகஷக தஸ்ய கர்தாரம் அபிமாம் வித்ய அகர்தாரம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சுன்னா, ஆக்சுவலி அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா பகவான், ஏன்னா இப்போ நம்ம பேசிக் லெவல்ல இருக்கிறதுனால எல்லாம் சொல்லணும்னு ஆர்வமா இருக்கான்னு பார்த்தா அந்த ஸ்லோகம் காணும். அவர் என்ன சொல்ற, எல்லாம் கரெக்ட் தான், அது சொல்லிடுறேன், எனக்கு அது அப்படியே மனசுலயே உறுத்திண்டே இருக்கும், ஐயோ சொல்லலையே அப்படின்னு. அவர் சொல்ற எல்லாம் தெய்வங்களை எல்லாம் கும்பிடுறாங்க, எல்லாம் கிடைக்கும். ஆனா எவ்வளவு, அது ஒரு பெர்மனன்ட் கிடையாது, சொல்லி டெம்பரரி. ஏன்னா மார்க் வாங்கணும், நிறைய மார்க் வாங்கணும், எப்படி எனக்கு நல்ல இது டிஸ்டிங்ஸ்லாம் வரணும்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணுவாங்க, கிடைக்கும். அதுக்கப்புறம் என்னது, அட்மிஷன் வேணும்னு சொல்லிட்டு திரும்பி வேறொரு கோயிலுக்கு போயிட்டு அதெல்லாம் பண்ணுவாங்க, யாரோ என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பண்ணிட்டே இருப்பா. இந்த மாதிரி அதெல்லாம் என்னது டெம்பரரி தான். நம்ம ஆசைகள் அவ்வளவு இருக்கு, டெம்பரரி. அது முடியறதுக்கு நம்ம வந்து எல்லாம் பண்றோம், அது முடிஞ்சிச்சுன்னா ஆச்சு. அதுக்கப்புறம் என்னது, திரும்பி வேற எதுக்கு வேண்டிகிட்டே இருக்கணும். அதை விட இப்ப ஒரு செடி இருக்கு, ஒரு மரம் இருக்குன்னா, நமக்கு ஒரு பூக்கு தண்ணி, நிறைய பூக்கள் வரணும்னு சொல்லிட்டு பூக்கு தண்ணி விட்டு இருப்போமா, காய்களுக்கு தண்ணி விடுவோமா? இல்ல, அந்த மரத்தோட இதுலதான், நிலத்துலதான் தண்ணி விடுவோம். அது ரூட்ஸ்க்கு தான் தண்ணி விடும். ரூட் யாரு? கிருஷ்ணர் தான். கிருஷ்ணரை பஜனை பண்ணினாலே, கிருஷ்ணரை வந்து ஹரே கிருஷ்ண நாமஜம் சொன்னாலே போடுவோம், இவ எல்லாருக்கும் அதெல்லாம் போய்விடும் இல்லையா? இப்ப நம்ம சாப்பிடுறோம், கண்ணுக்கு தனியா மூக்குக்கு தனியெல்லாம் சாப்பிடுறது இல்லையா, வாயால தான் சாப்பிடுறோம், வயத்துலதான் போகுது. அதனோட புரோட்டீன்ஸோ விட்டமின்ஸோ ஃபேட்ஸோ என்ன வாட் எவர் சயின்டிபிக்கா நம்ம என்னெல்லாம் படிக்கிற தெரியுமோ அதெல்லாம் ஒரு அங்கத்துக்கு போய்விடுறது இல்லையா? அதே கன்செப்ட் தான். அப்ப நம்ம மெயின் கடவுள் யாரு? கிருஷ்ணர். கிருஷ்ணரை வழிபட்டாலே, இப்ப லட்சுமி தேவி ரொம்ப கும்பிடுன்னு போடுவோம். எல்லாம் வெள்ளிக்கிழமை அந்த ஐஸ்வர்ய லட்சுமி, அந்த லட்சுமி, இந்த லட்சுமி எல்லாம் பண்ணுவாங்க. லட்சுமி வந்து கிருஷ்ணரை விட்டு வரதே இல்லையே. அவ கிருஷ்ணர் சொல்ல, என்னதான் கூப்பிடல நீ போ அப்படின்னா, லட்சுமி சொல்ல, நான் உங்க ஹிருதயத்துல உட்காந்துருக்கேன், நான் உங்களை விட்டுட்டுலாம் வரமாட்டேன் அப்படின்னா, அப்ப மண்டே முட்டிக்குதான் வரும். அப்ப என்ன பண்ணோம், கிருஷ்ணா கூப்பிட்டுன்னா பொறுமை, லட்சுமி கூட வந்துருவா. ஏன்னா லட்சுமி வந்து கிருஷ்ணரை விட்டு விலகினதே கிடையாது, மார்பிலேயே உட்கார்ந்து இருப்பா. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், கிருஷ்ணரை கூப்பிட்டா போறோம், எல்லாம் வந்து செழிப்பு எல்லாமே வந்துடும். சோ அதுதான் பேசிக் கான்செப்ட். என்னன்னா இந்த மாதிரி வழிபடுறாங்க. மெட்டீரியல் வேர்ல்ட்ல எல்லாரும் ஒரு ஆசை இருக்கும், ஒரு இது நிறைவேற்றுறதுக்கு எல்லாம் ப்ரே பண்றாங்க, எல்லாம் கரெக்ட் தான். ஆனா அதெல்லாம் டெம்பரரி, இதுக்கப்புறம் வரதா எனக்கு தெரியாது. எனக்கு அது நினைவு வந்தது, இப்போ உறுத்தின்றது, சரி சொல்லிடலாம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இதுல என்ன கொடுத்துருக்கு, சாத்தூர் வர்ணம். சாத்தூர்னா 4 வர்ணங்கள்னா தமிழ்ல கொடுக்குற அந்த வர்ணம் கிடையாது, கலர்ஸ் எல்லாம் கிடையாது. இது வந்து இது டிவிஷன்ஸ், நிறைய 4 டிவிஷன் நான் பண்ணிருக்கேன். சில பேர் எப்படி இருப்பாங்க, ஞானம், நிறைய ஞானம் ஈஸியா வந்துடும் அவங்களுக்கு. ஒரு ஸ்கிரிப்சர் படிச்சுக்கிட்டா ஈஸியா அவங்களுக்கு அது அர்த்தம் புரிஞ்சு எல்லாம். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, வேற வாழ்க்கையில சொல்லி கொடுப்பாங்க. இப்பெல்லாம் பணம் காசெல்லாம் கிடையாது, அவங்க படிக்கிறத சொல்லி கொடுப்பாங்க. அப்ப வேலைக்கு வேண்டாமா, சாப்பிட வேண்டாமான்னாக்கா இவங்க இருக்காங்களே, பாக்கி உள்ள 3 பேரும் அவங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. இப்போ ஒருத்தர் படிக்க வர்றார், அவருக்கு வந்து ஞானம் அவ்வளவு இல்ல, சும்மா படிக்க வர்றாருன்னு அவர் என்ன கொண்டு வர, ஒரு தேங்காயோ ஃப்ரூட்ஸோ ஏதோ கொடுத்து அவருக்கு ஆஃபர் பண்ணிட்டு இவர் படிச்சுட்டு போவார், அவருக்கு சாப்பாடு கிடைச்சாச்சா, வேற என்ன வேணும் உங்களுக்கு? சாப்பிடறதுக்கு வேண்டிதானே இவ்வளவு சம்பாதிக்கணும், இவ்வளவுதான் சாப்பிட போறோம். ஆனா நம்ம நிறைய சம்பாதிக்கணும் சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போறோம், அது வேற விஷயம். அப்ப இவர் நன்னா படிச்சு கற்கிற இதெல்லாம் பண்றோம். அவ வந்து அவளுக்கு என்ன கேட்டகரி கொடுத்துருக்கா, பிராமணாஸ். பிறவி இல்லை, இது வந்து குண கர்ம விபாகஷ, குணம் பிறவி குணம்னு ஒண்ணு உண்டு. சில பேர்லாம் பிறக்கும் போதே அந்த ஒரு குணத்தோட தான் பிறப்பாங்க. அப்புறம் கர்மானா அவங்க வந்து ஆக்ஷன். சோ குணமும் கர்மா தான் ஒருத்தர் வந்து பிராமணனா, கஷத்திரியனா, வைசியனா, சூத்ரனான்னு நிர்ணயம் பண்ண முடியும் நம்ம. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டோம், பகவத்கீதா படிக்காம நீ எந்த ஜாதியில பிறந்திருக்கா, இவனுடைய என்ன குலம் கோத்திரம் இதெல்லாம் பார்த்து, ஒரு பிராமண குலத்துல இருப்பான், ஆனா வந்து ஒரு சந்தியாவதனம் கிடையாது, கோயில் போறது கிடையாது, ஒண்ணும் இல்லாம இருக்காங்க நிறைய. இந்த மாதிரி எல்லாம் நம்ம பாக்குறோம்.
ஆனா ஒண்ணும் இல்ல, பாமர் ரொம்ப பாவமா ஒரு ஏழை குடும்பத்துல பணம் மாத்திரம் இல்ல, ஒன்னும் எழுத்து படிப்பு தெரியாது, ரொம்ப ஹம்பிளா இருக்கிறவங்க அவ்வளவு வந்து பக்தியோட இருப்பாங்க. என்ன சொன்னாலும் ஓஹோ அப்படியாம்மா எல்லாம் பண்றேம்மா அப்படி எல்லாம் சொல்லுவா. சோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அப்ப இந்த குணம் அவ்வளவு நல்ல பவர்ஃபுல். அவாதான் பிராமண குலத்துல பிறந்துட்டு ஒன்னும் ஃபாலோ பண்ணலன்னா they are not பிராமணாஸ். அப்படி அப்போ இப்ப பகவான் எப்படி சிருஷ்டிச்சிருக்கார், இந்த மாதிரி ஞானம் பெற்று யாரெல்லாம் இந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்கிறாளோ அவளாம் பிராமணாஸ் சொல்லியும் கொடுக்கணும். அப்புறம் நல்ல வீரம், லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் யாருக்கு இருக்கோ அவங்க எல்லாம் இது க்ஷத்ரியாஸ். சில பேர் வணிகம், நிறைய வந்து பிசினஸ் மென்டாலிட்டி இருக்கும். எது எங்க விற்கலாம், அங்க வந்து இது வந்து சீப்பா கிடைக்கிறது, ஹோல்சேல்ல கிடைக்கிறது, இங்க வந்து கொடுத்துடலாம், இங்க வந்து அது இல்லை, விளைச்சல் இல்லை, அப்ப அங்கேருந்து இங்க வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிச்சுனாக்கா தனக்கு லாபம் இருக்கோ இல்லையோ. ஆனா இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் நம்ம எந்த ஊர்ல இருக்கோமோ எல்லாம் கிடைக்கிறதுனா பிகாஸ் ஆஃப் இந்த பிசினஸ் பீப்புள் இருக்கிறதுனால தான். இல்லாட்டா நம்ம ஊர்ல வெறும் அரிசி தான் விளையணும், அரிசி தான் இருக்கும், கோதுமையெல்லாம் நம்ம பார்க்கவே முடியாது. ஆனா இப்ப நம்ம ஊர்ல எல்லாமே கிடைக்கிறதுனா பிகாஸ் ஆஃப் பிசினஸ் பீப்புள். அப்புறம் இந்த லாஸ்ட் கேட்டகரி, லாஸ்ட் இல்ல ஒன் ஆஃப் த கேட்டகரிஸ், இது உழைப்பாளி. அவங்க வந்து எல்லா வேலையும் நாட் ஓன்லி நிலம், இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் காட்டியிருப்பா, உழைக்கிறவங்க. இப்ப நம்ம பிறவையிலே நம்ம எல்லாருமே சூத்ராஸ் தான். உழைக்கணும். யாருக்கு இன்னும் இல்லைனாலும் பகவானுக்கு நம்ம உழைத்துதான் ஆகணும். என்ன உழைக்கணும், ஹரே கிருஷ்ணா சொல்றது ஒரு சர்வீசிங் தான், டு சர்வ் த லார்ட். நம்ம எல்லாம் என்னது வேலைக்காரன், யாரோட, பகவானோட வேலைக்காரர்கள் தான் நம்ம. we have to serve Lord. கோலோக விருந்தாவன் போனாலும் கால் மேல் கால் கொண்டு உட்கார முடியாது, அங்க போனாலும் பகவான் சாட்சாத் பகவான் நம்ம நேருக்கு நேரம் பார்க்கலாம். அண்ட் அங்கேயும் அவரை வந்து சர்வீஸ் தான் பண்ணணும். So and we are the servitor of the servitor of the servitor. அப்படின்னா என்ன தெரியுமா, கிருஷ்ணாக்கு மாத்திரம் சர்வீஸ் பண்ண போறாம அவரோட சீடர்கள் குருஜி, நமக்கு எவ்வளவு குருஜி இருக்கோ எல்லாருக்கும் நம்ம வந்து சர்வீஸ் பண்ணலாம். சோ நம்ம வந்து பேசிக்கலி சர்வீஸ் பண்றவங்க எல்லாரும் சூத்ரா தான். வணிகம் செய்யறவா எல்லாரும் இந்த மாதிரி. சில பேருக்கு அந்த குணம் அண்ட் அந்த மாதிரி தொழிலும் பண்றாங்க, அவங்கதான் குண கர்ம விபாகம்னா அந்த மாதிரி இது டிவிஷன் பண்ணிருக்கு. பொருள் இயற்கை 3 முறைகள் மற்றும் அது 3 முறைன்னா இதான். இது எப்படி இந்த குணம் இதெல்லாம் வருதுனாக்கா இந்த குணங்கள் தான், இயற்கை குணம் இருக்கே அந்த மாதிரி. அவற்றுக்கு கூறப்பட்ட படைப்புகளின்படி மனித சமுதாயத்தின் 4 பிரிவுகளும் என்னால் உருவாக்கப்பட்டன. மேலும் நான் அந்த அமைப்பை உருவாக்கியவர் என்றாலும் நான் இன்னும் செய்யாதவன். பகவான் இஸ் நாட் அஃபெக்டட் பை இந்த டிவிஷன்ஸ். அவர் ஒரு க்ஷத்ரியனோ, அவர் ஒரு சூத்ரனோ, ஒரு வணிகர் வைஷ்யனோ இல்ல பிராமணரோ கிடையாது. அவர் இஸ் அப்பார்ட் ஃப்ரம் ஆல் திஸ். இப்போ ஜெயிலர் இருக்கார், ஜெயில வந்து ஒரு சர்டன் ரெகுலேஷன் ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்காருனாக்கா அது இன்மேட்ஸ்க்கு, நாட் ஃபார் தி பர்சன் ஹூ ஆர் ஒர்க்கிங் தேர். அதே போல எல்லாம் பார்க்கலாம், நிறைய எக்ஸாம்பிள் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரூல்ஸ் ஆர் மென்ட் ஃபார் த பீப்புள், ஜெனரல் பீப்புள், அவங்க வந்து ஃபாலோ பண்றது தான். கிருஷ்ணர் வந்து இதெல்லாம் ஃபாலோ ஒரு இதை கொடுத்திருக்காரு. ஏன்னா இந்த 4 பேரும் 4 குணங்கள் இருக்கிறவா ஒருத்தருக்கு ஒரு அனுசரணையா இல்ல ஹெல்பிங் மென்டாலிட்டியோட ஒரு ப்ரொடெக்டிங். இந்த இவர் தானே என்ன, டோன்ட் வரி, நீ உன்னோட ஸ்கிரிப்சர் எல்லாம் படிச்சு எல்லாம் பண்ணு, நீ உன்னோட வியாபாரம் எல்லாம் பண்ணு, நான் எல்லாரையும் ப்ரொடெக்ட் பண்றேன்னு அந்த வீரப்பா பேசுவான். ஸோ ஹீ வில் ட்ரை டு ப்ரொடெக்ட், எல்லாரையும் ப்ரொடெக்ட் பண்றதுக்கு உள்ள குவாலிட்டி அவங்ககிட்ட இருக்கும். ஸோ இதெல்லாம் நமக்கு 4 விதமான மக்கள்களும் நமக்கு ஒருத்தருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்து ஒரு சொசைட்டி நல்ல இதா இருக்கணும் முடியும். ஆனா இப்ப என்ன ஆயிடுது, ஒரு பிராமணத்துல இருக்கிறவங்களும் ஒரு பிசினஸ் பண்ணுவோம், க்ஷத்ரியனா இருக்கிறவங்க எல்லாம் வந்து உழவு தொழில் பண்ணுவோம், வணிகம் பண்ணுவோம், அந்த மாதிரி எல்லாம் மாறி மாறி போயிடுத்துப்போம். அடுத்தது என்னது, செல்வகுமார் பிரபு படிங்க. நமாம் கர்மாணி சிம்பந்தி நமே லிம்பந்தி நமே கர்ம பலே. அதான் பை மிஸ்டேக் அதை கிளிக் பண்ண போனேன். அது நமாம் கர்மாணி லிம்பந்தி நமே கர்ம பலே ஸ்வப்ருஹா இதி மாம் யோ அபிஜானாதி கர்மபிர் ந சபத்யரே. இது வந்து சப்ருஹல ஸ்பிருஹா என்னை பாதிக்கும் எந்த வேலையும் நான் பகவான் இதை செய்தார்னா ஒரு பலநோக்கு செயல் பகவானுக்கு இருக்குமா? இல்ல, பகவான் அவர் வந்து அதை அப்பாற்பட்டவர். எந்த செயலின் பலன்களுக்காக நான் ஆசைப்படுவதில்லை. என்னை பற்றி இந்த உண்மையை புரிந்து கொள்பவர் வேலையின் பலனளிக்கும் விளைவுகளில் சிக்கிக் கொள்ள மாட்டார். பகவான் இந்த மாதிரி எல்லாம், பகவான் எப்படி உள்ளவர் அந்த மாதிரி எல்லாம் புரிஞ்சுட்டு நல்லா பண்றவங்க, பகவான் தொழில் எல்லாம் பண்றாங்க. கண்டிப்பா இந்த வந்து சிக்கல்னா என்னது, இந்த இது என்னது பாவ புண்ணியம், இந்த இதுல வந்து சிக்க மாட்டார். பகவான் நினைத்து எல்லாம் பண்ணும்போது என்னது அகர்மா, எல்லாம் மறந்துடாதீங்க. அகர்மானா வரும், ஆனா திரும்பி அந்த வேர்ட்ஸ் எல்லாம் வரும். அகர்மா லெவல்ல நம்ம வந்து பகவானை நினைத்து பண்ணும்போது ஒரு சிக்கலையும் அவன் விழாம அவன் இது அந்த பாதையில
பகவான் கோலோக்க போற பாதையில போயிட்டே இருப்போம் அப்படி. எஸ், வேற யாருமே ஹேண்ட்ரைஸ் பண்ணலையா? காட், இந்த கிளாஸ்ல ஹேண்ட்ரைஸே பாதி. பபிதா மாதாஜி படிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏவம் ஞாத்வா கிருதம் கர்ம பூர்வைரவி முமுக்ஷுபிஹ குரு கர்மைவ தஸ்மாத்வம் பூர்வை பூர்வதரம் கிருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பண்டைய காலங்களில் விடுவிக்கப்பட்ட ஆத்மா அப்படின்னா யாரெல்லாம் இருந்திருக்காங்க முன்னாடி, நம்ம முன்னோடிகள் யாரெல்லாம் நமக்கு முன்னாடி இருந்து போயிருக்காங்களோ அவங்க எல்லாம் எனது ஆழ்நிலை இயல்பு பற்றி இந்த புரிதலுடன் செயல்பட்டன. இப்ப நம்ம பிரபுபாதர் 2 hours 3 hours தான் அவருக்கு அப்போ வயசும் ஆயிருந்தது. ஆனா அவர் யங் ஏஜ்லயும் எந்த நேரமும் நல்ல இது பகவான தியானம் பண்ணிதான் இருந்தார். அதுக்கப்புறம் ரிட்டையர் ஆயிட்டா வீட்டுல நல்ல சுகமா இருக்கிறத அந்த டைம்ல நன்னாவே மும்முரமா வேலை பண்ணி நிறைய இது ISKCON நிறுவனம் எல்லாம் நிறுவி எல்லாம் பண்ணினார். ஏன்னா அவ எப்படி எனது ஆழ்நிலை இயல்பு பற்றி இந்த புரிதலுடன் செயல்பட்டார்கள். எனவே நீங்கள் அவர்களின் கடமைகளை பின்பற்ற வேண்டும். நம்ம யாரு? we have to follow their footsteps. நம்ம அவங்களோட பாதையை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம போயிட்டே இருந்தோம். நமக்கு குருமார்கள்லாம் இருக்காரு கைட் பண்றது. நம்ம இல்லாட்ட நான் என்ன வேணா பண்ண, நீ என்ன சொல்றதுக்கெல்லாம் கேட்க கூடாது. அவங்க இப்ப சொல்றாங்க நாம ஜபம் பண்ணுன்னா பண்ணிட்டு போறோம். யாரும் நல்லதுக்கு அவளுக்கா இல்ல, நமக்கு தான். அதே ஒரு பகவத்கீதா கிளாஸ் 18 days வாங்க, புரிஞ்சுங்க. அப்புறம் ஒரு குவிஸ் எழுதுங்க. குவிஸ் எழுதினா அவங்களுக்கு என்ன கிடைக்க போறது? சர்டிபிகேட். அவங்களுக்கு இன்னும் எஃபர்ட் போடுறதுக்கு நம்ம 10 பேர் வேலை செய்யணும். இந்த குவிஸ் எல்லாம் கிரியேட் பண்றதுக்கும் அது கொஸ்டின் கிரியேட் பண்ணி அதெல்லாம் கரெக்ஷன் கம்ப்யூட்டர்ல ஃபீட் பண்ணி எல்லாம் வேலை இருக்கே. சோ அந்த மாதிரி பண்றதுக்கு ஆளுகள் தேவை, அதெல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு சர்டிபிகேட் நமக்கு கிடைக்க போகுது. நம்ம படிச்சா நமக்கு கிடைக்கும். ஸோ எல்லாமே we should take it in right spirit. இப்போ 18 days கோர்ஸ்னு வச்சிருக்கானக்கா நல்லா புரிஞ்சு இன்னும் நல்ல நம்ம ஆன்மீகத்துல முன்னேறலாம். ஸோ நம்ம என்னன்னாக்கா இந்த ஒரு குருமார்கள் என்ன சொல்றாங்க அதை கேட்டு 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 படிப்படியா மேலே ஏறி பகவானுடைய இடத்துல போய்விடலாம். எனவே நீங்கள் அவர்களின் கடமைகளை பின்பற்ற வேண்டும். எஸ், இது 4.17. கணபதி பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. அப்ப இருக்கல இல்லையா? நான் அட்டெண்டன்ஸ் பண்ணும்போது நீங்க இருக்கல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க பிரபுஜி. கர்மணோ ஹபி போக்யாம் போத்யாம் ச விகர்மணஹ போத்தவ்யம் ச விகர்மணஹ அகர்மணஸ்ச போத்தவ்யம் கஹனா கர்மணோ கதி கதிஹி. நான் படிச்சேன். கஹனா கர்மணோ கதிஹி. சூப்பர் வெரி நைஸ் பிரபுஜி. தன்யவாதம் மாதாஜி. படிச்சாலும் விடுறது இல்ல பாருங்க. நன்னா படிச்சாலும் அதுல ஏதோ ஒரு கண்டுபிடிச்சுட்டே இருக்கேன் நான். எனிவே இன்னும் பர்ஃபெக்டா நல்லா சொல்லணுமே. ஓகே, அப்ப இதுல செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். இப்ப நம்ம ஈஸியா சொல்லிடுறோம் இல்ல, அக்கர்மா அப்படின்னு. எவ்வளவு நம்மளே இன் ஜெனரல் இதெல்லாம் முடிஞ்சாச்சுன்னா இன்னும் பிளான் தான் பண்ணிட்டு இருக்கோம். நாளைக்கு இது போகணும், அது பண்ணணும், நாளைக்கு இதை பண்ணலாம் அப்படின்னு. பகவான் நினைக்கிற மனசுல இருக்கு. பட் நம்ம பிளான் பண்ணும்போது அது வருது இல்ல அவ்வளவு ஈஸியா. இட் இஸ் நாட் சோ ஈஸி. எல்லாத்துக்கும் பகவான் நீங்க தான் எல்லாம் பண்ணதுன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்போது சொல்றோமா இருக்கும். ஆனா அது ரொம்ப கடினம். எது நல்லது, எது பகவானை நினைத்து பண்றது, அதெல்லாம் கொஞ்சம் பண்றது கொஞ்சம் கடினம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இதுலயே ஐ டோன்ட் நோ, நம்ம கிளாஸ்ல சொன்னேன்னா எனக்கு நினைவில்லை. பட் சொன்னேன்னா திரும்பி ரிப்பீட்டா இருக்கட்டும். இப்ப ஒருத்தருக்கு ரொம்ப நேக்கடா ஐ திங்க் நேற்றுக்கு சொன்னேன்னு நினைக்கிறேன். பபிதா மாதாஜி நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும். நேற்றுக்கு சொன்னேன் நான் இந்த கிளாஸ்ல. ஹரே கிருஷ்ணா. பபிதா மாதாஜி இல்லையா? ஓகே, யாருக்கு இப்ப நம்ம ஹியூமன் பீயிங்கா இருக்கோம். அந்த ஹியூமன் பீயிங் இருக்கும் போதே நேக்கடா இருக்கிறதுக்குலாம் சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பபிதா மாதாஜி இது எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா சொன்னேன் இல்லையா? சொன்னீங்க. சொல்லலையா? சொல்லிட்டீங்க மாதாஜி. சொல்லிட்டேன். அதானே இவ்வளவு கிளாஸ் நடக்கும். ஓகே, அப்போ இது நம்ம இந்த ஹியூமன் பீயிங் ஃபார்ம்ல இருக்கும்போது என்னெல்லாம் நம்ம செய்யறோம் நமக்கு தெரியாது. ஆக்சுவலி தெரியாம நம்ம பண்றோம். ஆனா அதுல அதோட இஃபெக்ட் டெஃபினட்டா நமக்கு கிடைக்கும். அதனாலதான் பகவான் என்ன நினைத்துன்னு எல்லா வேலையும் பண்றோம். ஏன்னா ரிப்பீட் பண்ண வேண்டாமே. நம்ம சும்மா அன்னெசரி ஐம் வேஸ்டிங் டைம். அதனால சோ செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிகவும் கடினம். எனவே கர்மா தட் இஸ் செயல் என்பது என்ன, விகர்மா தட் இஸ் தடை செய்யப்பட்ட செயல் என்ன என்பது என்ன, அகர்மா செயலின்மைனா பகவானை நினைத்து எந்த செயல் பண்ணினாலும் அது செயல்ல வரவே வராது. ஏன்? அதுல ஒரு பலனும் கிடைக்காது.
புண்ணியமும் கிடைக்காது, பாவம் கிடைக்காது. அதெல்லாம் அகர்ம. கர்மனா என்னது? நம்ம பாதை கிளியர் ஆயிட்டே போறது. பகவான் கிட்ட போற அந்த பாதை வந்து ஃபுல் கிளியர் ஆயிட்டே போகுது. ஒரு தடங்களும் இல்லாம நம்ம வந்து போயிட்டே இருக்கலாம் என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். இப்ப விகர்மவாதி இது திரும்பி வந்துட்டே இருக்கும் இல்லையா? அதனால வந்து நமக்கு தோணும், நேற்று சொன்னேன்னா இல்லையான்னு எனக்கே மறந்து போயிடும். ஓகே, விகர்மவாதி. விகர்மவாதி எப்படி இருக்கும்? வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள். கீழான உயிரினங்களாக மறுபிறப்பி எடுக்கும் ஆபத்து இருக்கு. இன்னைக்கு ஹியூமன் பீங்னா அடுத்த நாளைக்கு இன்னும் பெட்டர் ஹியூமன் பீங் எல்லாம் ஆக முடியாது. ஆக்சுவலி வி ஆர் பார்ன் as ஹியூமன் பீங். ஏன்னா இந்த முன்னாடி கர்மா நல்ல ஏதோ கர்மா மூட்டையை ஓபன் பண்ணிருக்கா, நல்லது வந்தது, அதனால ஒரு ஹியூமன் பீங். அது அடுத்த கெட்டது உள்ள மூட்டையை ஓபன் பண்ணாதானே தெரியும். அதுல பிறந்தோம்னா புழு பூச்சியே பிறக்க பண்ணோம். அந்த மாதிரி நிறைய கெட்டதும் பண்ணிருக்கோம் நம்ம பூர்வ ஜன்மா. தானே இங்கேயும் வாழ்ந்துட்டு இருக்கோம். நல்லது ஒன்லி நல்லது மாத்திரம் பண்ணா என்னைக்கோ போயிருப்போம் நம்ம கோலோக பிருந்தாவன. சரி, கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து இருக்கு. ஆன்மீகவாதிகளால் ஒற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. வந்து ஆன்மீகவாதிகள் இவர்களும் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஆன்மீகவாதிகளுக்கு இவளுக்கும் ஒன்னும் they will not entertain us. எடுத்த பிறவி நோக்கத்தில் பிரபாவம் தோல்வி. நோக்கம் என்னது? எடுத்த பிறவி இப்ப மனுஷ ரூபத்தை எடுத்துட்டு என்னது இன்னும் நிறைய இம்ப்ரூவ் ஆகணும்னு, அதுல தோல்வி. ஏன்னா திரும்பி சரிக்கு விழுந்தாச்சு. அவர் கர்மவாதி. இதை எப்படி கர்மா பண்ணணும்? எப்படி பக்தி உள்ளவர்கள் அவனா நல்ல பக்தி தான். கடனே பண்ணணும், காலையில எழுந்துக்கணும், ஜபா பண்ணணும், யாகம் பண்ணணும், அவ்வளவுதான். பகவான் நினைத்து பண்ண மாட்டான். எனக்கு இந்த ஸ்லோகம் தெரியும், நான் சொல்றேன், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டே போயிட்டே. வேதங்களை பற்றுபவர்கள் ஸ்வர்க்கம் மற்றும் உபதேவதைகளின் உலகத்தை அடைவர். கிடைக்கும் புண்ணியம் எல்லாம். இந்த மாதிரி நல்ல காரியம்லாம் பண்ணும்போது புண்ணியம் டெஃபினட்டா கிடைக்கும். இப்போ மேல் உலகத்துக்கு போவா. தேவதைகளின் உலகத்தை அடைவர். உபதேவதைகள் தான் வந்து டெமிகாட்ஸ். இப்போ ஒரு சூரிய என்ன யாகம் பண்றாங்க தெரியாது, அது எந்த யாகம் பண்றாங்களோ கணபதி ஹோமம் அப்படின்னா கணபதி இருக்கிற உலகத்துக்கு போயிடுவார்கள். ஸோ வாட் எவர் தே டு, அந்த மாதிரி நல்ல காரியம் பண்றா நல்ல இடத்துக்கு போவாங்க. ஆனா அந்த புண்ணிய காரியம் எல்லாம் முடிந்தப்புறம் திரும்பி இங்கே பிறவி எடுப்பார்கள். அதுதான் இறுதியில் ஜட உலகில் திரும்பவும் பிறவி எடுக்க வேண்டியிருக்கும். இதுதான் கர்மவாதிகள். விகர்மா பார்த்தாச்சு, கர்மா பார்த்தாச்சு. ஞானி இந்த அகர்மா. அகர்மா பண்றவங்க எப்படி? ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள். ஆத்ம தத்துவம். சோல்னா என்னது, பாடினா என்னது, எதுவுமே நான் என்னுடையது இல்லைன்னு நினைச்சாலே நம்ம பாதி ப்ராப்ளம் இஸ் சால்வ். நான் இல்லை, இந்த உடம்பு நான் இல்லை, ஆத்மாதான் நான், எல்லாமே சால்வ். அது அவ்வளவு சீக்கிரம் வராது. ஆனா படிக்க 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 ஊறணும். இந்த ஊறுகாயெல்லாம் ஊற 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 நல்ல ஒரு டேஸ்ட் வருது அப்படிம்பாங்களே, அதுபோல என்னது வேற. அந்த மாதிரி ஆத்ம தத்துவம் நிறைய நம்ம இதே சத்சங்கத்துல இருந்து படிக்கும் போது நல்லா புரிஞ்சு வரும். பயன் உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். ஒரு நிமிஷம். பயன் உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள் பக்தி சேவைக்கு வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். இது என்ன எனக்கு புரியலையே. பயன் உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள் பக்தி சேவைக்கு வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். வாட் எவர். இது வந்து பக்தி சேவை மெயினா என்னன்னா பக்தி சேவை, டிவோஷனல் சர்வீஸ். அவங்க எல்லாம் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுவாங்க, அதுக்கு வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் வாட் எவர் வி டு இட் இஸ் ஃபார் காட். நான் பண்ற வேலையை எல்லாமே பகவானுக்கு வேண்டி செய்யணும் அப்படின்னு. அவங்களோட சொந்த வேலையா இருக்கட்டும், இது ஒரு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதா இருக்கட்டும், எல்லாமே பகவானுக்கு வேண்டி செய்வாங்க. தன்னோட பேரு புகழுக்கெல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. அப்ப என்ன ஆகும்? அவனுக்கு மறுபிறப்பி டெஃபினட்டா அந்த மாதிரி இந்த உலகத்துல பிறக்க மாட்டான். அவன் வந்து மேல் கிருஷ்ண உலகத்துக்கு போற வழி இன்னும் போய் விடுவோம். அவ்வளவு சீக்கிரம் போக முடியாது. ஆனா அந்த பாதையிலயாவது போயிட்டு இருப்போம். அட்லீஸ்ட் அடுத்த ஜென்மம் ஒரு ஹியூமன் பீங்காவது பிறப்போம். ஆனா போட்டிருக்கு, இந்த பகவத்கீதாலே போட்டிருக்கா, அடுத்த ஜென்மத்தை எப்படி பிறப்போம்? நல்ல ஒரு செல்வந்தர் வீட்டுல பிறப்பணும். ஏன் செல்வந்தர் கொடுத்திருக்கனாக்கா, பண கஷ்டம் இருக்கும்போது ஒருத்தர் வந்து இது ஜப்பா பண்ணின்று நான் ஹரே கிருஷ்ண நாம ஜெபம் சொல்லுன்னா வயிறு பசிக்கும் போது அதெல்லாம் வருமா? வராது. என்ன பண்ணுவான்? இதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், நான் போயிட்டு பணம் சம்பாதிக்கணும், மக்கள்லாம் வந்து மனைவி மக்கள்லாம் என்ன சார்ந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பணம் சம்பாதிக்கிறது தான் போகும். ஆனா இப்ப செல்வந்தர் குடும்பத்துல என்னன்னு எல்லாரும் யூஆர் நாட், உனக்கு பாதரேஷனே இல்லை வேலைக்கு போனோம் அந்த மாதிரி இருக்காது. அப்போ எல்லாம் சௌரியமா இருக்கும்போது நல்ல அட்மாஸ்பியர் இருக்கும். யூ கேன் டூ இது நல்ல ஜபம் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு. ஆனா நமக்கு தான் ஃப்ரீடம் கொடுத்துருக்காளே. அப்ப செல்வந்தர் வீட்டுல அழகா பிறந்து, ஏன்னா இந்த ஜென்மத்துல நல்லா நீ இது பண்ணிட்டு 100 மார்க்ஸ் வாங்கல, 82% வாங்கிட்ட, இன்னும் இருக்கு ஒரு 18% இருக்கு மேல கோலோகம் தான் போறதுன்னா வா, இன்னும் ஒரு நல்ல செல்வந்தர் வீட்டுல உன்னை வந்து பிறக்க வைக்கிறேன் அப்படின்னு வந்து நமக்குதான் அந்த இது இருக்கே, ஃப்ரீடம்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்களே. அதுல என்ன ஆயிடுது? செல்வந்தர் வீடு. அப்ப பகவான் எல்லாம் மறந்து கார்ல போறது என்ன,
இருக்கும் வீட்டுல எல்லாம் வேலைக்காரன் என்ன அதெல்லாம் இருக்கும். அப்போ என்ன மைண்ட் டைவர்ட் ஆயிடும், பகவானை மறந்து திரும்பி அங்க எல்லாம் பாவம் புண்ணியம் எல்லாம் பண்ணி திரும்பி இதுதான் நடந்துட்டு இருக்கு இப்போ. ஆனா சில இதுல வந்து யூ கேன் சி சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாமே சின்ன வயசுல ரொம்ப பக்தியோட எல்லாம் பண்றாங்க. இப்ப நம்ம கிளாஸ்லயே சைத்தன்ய சரிதாமிரதம் எல்லாம் படிக்கும் 10 வயசு குழந்தை கொஸ்டின் கேட்கறது, பேர் மறந்து போயிட்டேன். மத்தியானம் நாங்க அட்டென்ட் பண்றோம், அதுல வந்து ரொம்ப சின்ன குழந்தை, அதுக்கு எப்படிதான் யாரெல்லாமோ ஸ்பீக்கர்ஸ் வருவா எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு. அதெல்லாம் செஷன் முடிஞ்சிடும், எனி கொஸ்டின்ஸ் கூட அந்த குழந்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறது கேட்கும். நீ கூட அவர் கேட்ட வாட் இஸ் யுவர் ஏஜ் அப்படின்னா 10 வயசுன்றது. 10 வயசுக்கு ஆன்மீகம்னா என்ன தெரியும், மெட்டீரியல் வேர்ல்ட், அவ்வளவு கொஸ்டினே எனக்கு புரியாது, அவ்வளவு ஒரு ஞானம் அந்த குழந்தை. இதெல்லாம் ப்ரூவ்டு, வெரி ட்ரூ. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஜென்மத்தை ரொம்ப நல்ல அறிவு இதா பகவானோட இது இருந்திருக்கு. ஆனா 100% அறிவு பகவான் உலகத்துக்கு போகாம இங்க திரும்பி மாட்டின்னு இருக்கு, அந்த சோல் மாட்டின்னு இருக்கு. ஆனா நல்ல குடும்பத்துல இருந்து 10 வயசுல நன்னாவே இன்னைக்கு இல்ல, அவ வந்து ஒரு 2-3 மாசமா நடக்கிறது அந்த கிளாஸ். எல்லாம் நல்லா புரிஞ்சுட்டு நடுநடுல கொஸ்டின் கேட்கும்போது டக்கு டக்கு டக்குன்னு அவ ஆன்சர் பண்ணுவேன், ஹேண்ட் ரைஸ் பண்ணுவேன், ஆன்சர் பண்ணுவேன். இங்கிலீஷும் ஃபர்ஸ்ட் கிளாஸா பேசுவான். 10 வயசு குழந்தைக்கு இவ்வளவு ஞானம் இருக்குன்னு எனக்கு ரொம்ப அதிசயமா இருக்கும். பாதிக்கு அவளை பத்தி தான் திங்க் பண்ணிட்டே நான் அந்த கிளாஸே அட்டென்ட் பண்ணுவேன். சோ இது ப்ரூவ்டு இட் இஸ். நம்ம இப்ப யூடியூபே நிறைய எல்லாம் பாக்குறோம், வாட்ஸ்அப்ல எல்லாம் வருது, சின்ன குழந்தைகள் எல்லாம் நான் பாடுறா ஸ்லோகம் சொல்றா எல்லாம் ஜஸ்ட் பிகாஸ் ஆஃப் பூர்வ ஜென்மத்தை. இது பூர்வ ஜென்ம ஏதோ ஜென்மத்துல இருக்கும். ஓகே, அகர்மா. சாந்தி மாதாஜி படிங்க, வேற யாருமே ஹேண்ட் ரைஸ் பண்றது இல்ல, வெரி பேட். ஹரே கிருஷ்ணா. கர்மன் யகர்ம ய பஷ்யேத் அகர்மணி ச கர்மயக ச புத்திமான் மனுஷ்யேஷு ச யுக்தக கிருதஸ்ன கர்ம கிருத். ஹரே கிருஷ்ணா. கிருத்ஸ்ன கிருத்தஸ்ன இல்ல, கிருத்ஸ்ன கர்ம கிருத்ஸ்ன கர்ம கிருத். மொபைல் பாக்குறேன் இல்லையா மாதாஜி, அதுக்கு சரியா தெரிய வராது எனக்கு. மொபைல் மாதாஜி, அதான் அதனால கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஓகே, கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவனாகின்றான். எப்படின்னா என்ன அர்த்தம்? கர்மானா என்னது? பல நோக்கு செயல். அதுல அகர்மான என்னது? பகவானை நினைத்து செய்யறதப்போ இனி கர்மாவும் பண்றான், இனி வேலைக்கு போறான், எல்லா வேலையும் பண்றான், எவ்ரிதிங். ஆனா மனசுல அவன் என்ன இருக்கும்? பகவானை நினைத்து பண்றான். வெளியில பாக்குறதுக்கு பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டுட்டு வேலைக்கு போறான், இல்ல பக்கத்து வீட்டு போறாப்புல இவனும் வேலைக்கு போயிட்டு இருப்பான். ஆனா டிஃபரன்ஸ் என்ன இருக்கும்? மனசுல அவனுக்கு எப்பவுமே பகவானை நினைத்துண்டு எல்லா இனி வேலை ஆரம்பிக்கிறது பகவான் நான் நெசசரி நல்லா இதெல்லாம் போட்டுண்டு மாலையெல்லாம் போட்டுண்டு வெளியே அந்த வேஷம் எல்லாம் போட்டுக்கணும்னு அவசியமே இல்லை, உள்ளூர நம்ம நினைச்சுனாலே போகும். சோ கர்மாவில் அகர்மாவையும் அண்ட் அகர்மாவில் கர்மாவையும், அகர்மா பண்ணிட்டே இருக்கும் போதே பகவானை நினைத்து பண்ணும்போது கர்மா பண்றப்பல என்னது? நான் பண்றேன் அந்த ஒரு தோணல் வந்ததுன்னா போச்சு. பகவானுக்கு வேண்டி செய்யறோம், அதுலயே தான் நிலைச்சு நிக்கணுமே தவிர நான் எல்லாம் பண்றேன், எல்லாரும் பாக்குறீங்களா, நான் நல்லா ஜப்பம் பண்றேன், நான் நல்லா ஸ்லோகா சொல்றேன் பாக்குறீங்களா, எல்லாரும் அங்கீகாரம் வேணும், அந்த மாதிரி எல்லாம் நினைச்சுட்டு இருந்தா பலன் நோக்கு. we are expecting something as a result. அப்போ நம்ம வந்து கர்மா தான் பண்ணிடணும். ஸ்லோகன் சொல்றோம், எல்லாம் அட்டென்ட் பண்றோம், பட் இன்னொருத்தரோட அட்ராக்ஷனுக்கு வேண்டி பண்றோம்னா என்ன ஆகும்? அது கர்மால விடும். கர்மா பண்ணும் போது என்னது? கர்மால விடக்கூடாது. சோ அந்த மாதிரி காண்பவன், இந்த மாதிரி டிஃபரன்ஸ் நம்ம யாரு தெரிஞ்சுக்கிறாங்களோ மனிதரில் அவன் தான் வந்து அறிவுடையவன் அப்படின்னு சொல்றார். எல்லாவித செயல்களிலும் ஈடுபட்டு இருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். எல்லா ஆக்டிவிட்டி பண்ணுவோம், ஆனா ஹி கேன் அந்த டிஃபரன்ஸ் பண்ண தெரியும்னாக்கா அவன் தான் வந்து உத்தமன், நமக்கு தான் நல்ல அறிவு இருக்கு. எஸ், 4.20 சரவண ஜோதி மாதா படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கர்ம பலா சங்கம் நித்ய திருப்தோ நிராஸ்ரயः கர்மண்யபி பிரவருத்தோ பி நைவ கிஞ்சித் கரோதி சக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தனது செயல்களின் முடிவுகளில் மீதான அனைத்து பற்றுதலையும் கைவிட்டு எப்போதும் திருப்தியுடனும் சுதந்திரத்துடனும் எல்லா விதமான முயற்சிகளிலும் ஈடுபட்டிருந்தாலும் அவர் எந்த பலன் தரும் செயலையும் செய்வதில்லை. அப்படின்னா இது எந்த பலன், எந்த செய்கை பண்ணாலும் அதுல என்ன பலன் எனக்கு கிடைக்கும்னு எதிர்பார்க்க மாட்டான். யாரு? ஒரு டிவோட்டி. ஃபார் எக்ஸாம்பிள் இங்க வந்து ஒரு இஸ்கான் டிவோட்டி தான், இதெல்லாம் குடும்பம் எல்லாம் வச்சிருந்து பார்த்தாலே தெரியும். அவர் வந்து என்னது போயிட்டு இருக்கிற நேரத்துல ஏதோ ஒருத்தவன் வந்து கூலி இல்லையா, ஒருத்தவன் வந்து மேல இருந்து கீழே இறக்குறான், திரும்பி மேலே ஏறி ஏதோ மூட்டை எடுக்கிறான் கீழே. அப்ப என்ன ஒரு ஹெல்பிங் ஹேண்ட் பண்ணி வச்சுட்டு எல்லாம் ஹெல்ப் இது பண்ணிட்டு ஹரே கிருஷ்ணா பண்ணிட்டு போயிட்டே இருப்போம்.
இவனுக்கு என்ன எனக்கு அதனால ஒரு 10 ரூபா தரியா 50 ரூபா தரியா எதிர்பார்க்க மாட்டான். இவன் வந்து ஓ வெரி குட், நீ எனக்கு ஹெல்ப் பண்ண, இன்னொரு நாளைக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். அவன் ஏதோ கூலிக்காரன், இவன் ஏதோ ISKCON, இவன் டிரான்ஸ்போர்ட் இறக்கி விட்டுட்டு போயிட்டே இருக்கும் இல்லையா? அப்ப வந்து இவங்க திரும்பி எப்போ மீட் பண்ணுவாங்க தெரியாது. ஆனா அதெல்லாம் எதிர்பார்க்காம வந்து ஒரு நல்ல செயல். ஆனா என்ன பகவானை நினைத்துன்னு செய்யறான். எனக்கு என்ன இதனால என்ன எனக்கு ஆதாயம், அதெல்லாம் எதிர்பார்க்காம ஒருத்தருக்கு நம்ம இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான். நம்மளே நம்ம லைஃப்ல நிறைய பண்றோம் அந்த மாதிரி. ஆனா எதிர்பார்க்க வேண்டாம், அதுதான். சோ தனது செயல்களின் முடிவுகளின் மீதான அனைத்து பற்றுதலையும் கைவிட்டு எப்போதும் திருப்தி. அண்ட் இஸ் வெரி ஹாப்பி ஆல்சோ. இட் டசன்ட் எக்ஸ்பெக்ட். அண்ட் ஆனா மனசுல வந்து எப்போ சந்துஷ்ட திருப்தியும் இருக்கும், சுதந்திரம் ஃப்ரீயாவும் இருப்பான். அந்த மாதிரி இருக்கிறது. அவர் வந்து எந்த பலன் தரும் செயலை செய்வதில்லை. இந்த 2 ஸ்லோகம் தான். சரவண ஜோதி மாதா இப்பதான் படிச்சா இல்லையா? வேற யாருமே படிங்கோ. யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்ல இந்த கிளாஸ்ல. அப்ப நான் ஆக்சுவலி வெயிட் பண்ண வேண்டாம். பிகாஸ் ஐ எம் வெயிட்டிங் ஃபார் யூ டு ரீட். அது டைம் நான் ஐ கேன் சேவ் ஒரு 10-15 மினிட்ஸ் தாராளமா நான் சேவ் பண்ணலாம். நானே படிச்சுன்னு போயிடலாம் இல்லையா? இல்ல நீங்களாம் பிஸியா இருந்தீங்கன்னா நான் தான் ஹேண்ட் ரைஸ் பண்ணலன்னா என்ன பண்ண முடியும்? அப்ப நான் ஐ வில் ரீட், நோ ப்ராப்ளம். மோஸ்ட்லி எல்லா கிளாஸ்லயும் அப்படிதான் பண்றா. யாரோ ஒருத்தர் ரீட் பண்றதுக்கு வச்சுடுவா, அந்த டீச்சர் தெரியலன்னு வச்சுடுவா. இல்ல நான் டீச்சரை ரீட் பண்ணி முடிச்சுடலாம், டைம் ஆயிடுச்சு எனக்கு, எந்த வீட்டுல வேலை இருக்குன்னு போயிடுவாங்க. நான் அப்படி இல்லை, உங்களுக்கு எல்லாம் ஒரு சான்ஸ் கொடுக்கலாமே, உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமே அப்படின்னு நினைச்சு நான் பண்றேன். பட் இஃப் யூ பீப்புள் ஆர் நாட் கோஆபரேட்டிங், ஐ வில் நாளையில இருந்து நானே படிச்சுட்டு போயிடுறேன். எஸ், ஏன்னா இன்னும் பெரிய பெரிய சாப்டர். யாரு பேசுறேன்? சித்துகோபி மாதாஜி படிங்க. மாதாஜி நான் படிக்கிறேன். மாதாஜி ஹேண்ட் ரைஸ். பிரபுஜி கணபதி ரமணன் படிக்கிறேன். மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணோம். சிந்துகோபி படி. சிந்துகோபி மாதாஜி. சிந்துகோபி மாதாஜி படிங்கோ. ब्रह्मार्पणं ब्रह्महविर् ब्रह्माग्नौ ब्रह्मणाहुतं ब्रह्मैव तेन गन्तव्यं ब्रह्म कर्म समाधिना. हरे कृष्णा. इल्लारे कुकर सत्तमा என்ன கேக்குறது பாவம். வேலை இருக்கும், நான் இல்ல சொல்லல. பட் in class கொஞ்சம் கிளாஸ்லயும் கொஞ்சம் அட்டென்டிவா இருங்க. ஓகே. கிருஷ்ண உணர்வில் முழுமையாக உள்வாங்கப்பட்ட ஒரு நபர் ஆன்மீக செயல்களில் தனது முழு பங்களிப்பும் காரணமாக ஆன்மீக ராஜ்யத்தை அடைவது உறுதி. என்ன பண்றார்? கிருஷ்ண உணர்வில் ஃபுல்லா அப்படி ஐக்கியமான்றார். காலையில இருந்துட்டா பகவான் நாம தான் அவர் எழுதுறது. அது இப்ப பிரபுபாதோட எக்ஸாம்பிள், ஏன்னா அவருடைய போட்டோ இருக்கு, அதனால நம்ம அவரை பத்தி சொல்லலாம். தூங்குறதே கொஞ்சம் தான். 2 மணிக்கெல்லாம் என்ன ஆயாச்சு, அவருக்கு தூக்கம் ஆயாச்சு, ஃப்ரெஷ், 4 ஜபம் பண்ணியாச்சு, எழுதுறார். கொஞ்சம் வெளிச்ச வரத்துல வாக்கிங், கொஞ்சம் உடம்ப வச்சுக்கணுமே, ஆக்டிவா வச்சுக்கணுமே, அதுக்கு வாக்கிங் போறான். அதுல எல்லாம் கூட அவர் என்னெல்லாம் சொல்றாரோ ரெக்கார்ட் பண்ணிப்பா. அந்த மாதிரி அப்போ என்ன கிருஷ்ண கதை தான். கிருஷ்ணா பத்தி ஏதோ வேதாந்தம் இதெல்லாம் பேசி எல்லாம் பண்ணிட்டு வந்தாலும் அப்படிதான் எந்த நேரமும் அவருக்கு. அப்புறம் திரும்பி பாகவதம் கதை, பாகவதம் படிக்கிறது என்ன, டோட்டலி டிவோட்டட் ஃபார் கிருஷ்ணா. அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன, ஆன்மீக செயல்கள் தனது முழு பங்களிப்பின் காரணமாக ஆன்மீக ராஜ்யத்தை அடைவது உறுதி. அந்த மாதிரி உள்ளவங்க கண்டிப்பா பகவான் கிருஷ்ணருடைய உலகத்துக்கு போய்விடுவார்கள். இதுதான் லாஸ்ட். கணபதி பிரபுஜி படிங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியலையா உங்களுக்கு? பண்ணல அன்னைக்கு, அப்போ பண்ணல. ஹரே கிருஷ்ணா. கணபதி பிரபுஜி, இதுதான் டைம் வேஸ்ட். எஸ், பபிதா மாதாஜி. हरे कृष्णा माताजी. तद्विद्धि प्रणिपादेन परिप्रश्नेन सेवया उपदेश्यन्ति ते ज्ञानं ज्ञानिनस्तत्त्वदर्शिनः. हरे कृष्णा माताजी. எஸ், ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சிச்சு என்ன பண்ணும். இப்ப இதெல்லாம் படிக்கணும்னாக்கா ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் யார் இருக்காங்க பார்த்து. நிறைய இருக்காங்க இப்ப இந்த காலத்தை பார்த்தா ஒரு நுக் அண்ட் கார்னர்ல யூ கேன் ஃபைண்ட். நான் சொல்லித்தரேன் நம்ம அந்த மாதிரி எல்லாம் போய் படிக்க வேண்டாம். ஏன்னா இல்ல, அதுல எல்லாம் அவளுடைய ஒரு ஸ்டோரி எல்லாம் அதுல போட்டு ஒரு கன்காக்டட் ஸ்டோரிஸ் இருக்கும். அது யாரு ஆச்சாரியாட்டு இருந்து இவங்க படிச்சாங்க தெரியாது. அவங்க சொல்றதை நம்ம நம்பி பாதி குழம்பி பாதி கரெக்டா புரிஞ்சுப்போம், பாதி ராங்கா புரிஞ்சுப்போம். அந்த மாதிரி பண்றதை விட செயின் டிசிப்ளின் சக்சஷன்ல யாரு சொல்லித்தராங்க கேட்கலாம். அந்த டீச்சர்ட்டே நீங்க யார்கிட்ட படிச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு, அந்த பரம்பரா சிஸ்டம்ல யார் படிச்சு வராங்களோ அந்த மாதிரி ஒரு அவங்களை அணுகி நம்ம வந்து we can learn. இப்ப நம்ம ISKCON தேடவே வேண்டாம். ஏன்னா இட் இஸ் தேர் ஆல்ரெடி. டிசிப்ளின் சக்சஷன்ல தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து ISKCONனாக்கா இட் இஸ் ஒரு ட்ரேட்மார்க் மாதிரி. இப்ப நம்ம ஒரு ப்ராடக்ட்டுக்கு வந்து ஒரு ட்ரேடு, இந்த ட்ரேட் நேம் பார்த்தாலே என்னது, இட்ஸ் அ வெரி வெல் நோன் கம்பெனி, நன்னாதான் இருக்கும் அந்த ப்ராடக்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி. சோ ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சிச்சே அடக்கத்துடன். அப்புறம் எப்படி படிக்கணுமா? இப்ப இங்க வந்து எக்ஸாம்பிள் யாரோட கொடுத்திருக்காரு? கிருஷ்ணர் அண்ட் பலராமர் தான்.
கிருஷ்ணருக்கு தெரியாத வித்தையா, கிருஷ்ணருக்கு தெரியாத நாலேஜா எல்லாம் அவருக்கு தெரியும். அப்போ என்னது, ஒரு அவதாரம் எடுத்துட்டு ஒரு குழந்தை ரூபத்துல இருக்கும்போது என்னது, ரொம்ப ஹம்பலா உட்காந்து கேட்டுட்டு படிச்சுட்டு இருக்காரு. அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகளை கேட்டு பரிப்பிரஷ்னேன அப்படின்னா தெரியாததெல்லாம் திரும்பி கேட்டு கேட்டு ஏன்னோ அவர் சொல்ற கேட்டு அவர் சொன்னார் நான் கேட்டேன் அந்த மாதிரி இல்லாம அது எப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஆணித்தரமா நம்ம ஃபுல் கன்விக்ஷனோட அது புரிஞ்சுண்டு ஓஹோ அப்படியா அப்ப எனக்கு நல்லா புரிஞ்சாச்சு அந்த மாதிரி கேட்டு நம்ம அடக்கத்துடன் கேள்வி கேட்டு அவருக்கு தொண்டு செய். குருகுலவாசம் இருந்தது. குருகுலவாசம் அந்த அப்போ வந்து அவர் கூடியதான் இருப்பா. 18-20 வருஷம் வரைக்கும் அவர் கூடிய இருந்து சேவை பண்ணி அந்த மாதிரி படிச்சுட்டு இருந்தா. சோ இப்ப வந்து அந்த மாதிரி கிடையாது, எல்லாம் ஆன்லைன் ஆயிடுச்சு. என்ன சேவையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இருந்தாலும் என்ன அர்த்தம்னாக்கா அட்லீஸ்ட் இன்சல்ட் பண்ணாம இருந்தா சரி. ஏதோ குரு சொல்லி தரார், அவ அவரெல்லாம் இன்சல்ட் பண்ணாம we should learn from it. உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். இதெல்லாம் வந்து கிருஷ்ணர் தான் வந்து பகவத்கீதையில எல்லாம் சொல்லியிருக்காரு. நீங்க வந்து இந்த மாதிரி ஆளுகள் எல்லாம் அணுகி அவங்க வந்து எல்லாம் உண்மை கண்டவர்கள், they have lived that life. அவன் தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். எஸ், ஒரு லாஸ்ட்ல 2-3 ஸ்லைட்ஸ் இருக்கு, அதை முடிச்சோம். அவதாரம் இது சத்தியமா, பகவான் அவதாரம் எடுக்கிறது சத்தியமா? எஸ், சத்தியம். பூமியில் பிறப்பதால் பகவானின் பெருமைகள் குறையுமா? இப்ப ஒரு சின்ன குழந்தைய ஃபார்ம்ல வந்திருக்காரு, அப்ப அவருக்கு எல்லாம் அந்த இதெல்லாம் போயிடுத்து அந்த ஒரு பவர் எல்லாம் போயிருக்குமா? நோ, அதெல்லாம் குறையாது, இருக்கும். அவர் உடல் பஞ்சபூதங்களால் ஆனதா? இல்லை, அது நம்ம பார்த்தோம். சுத்த சத்துவம். பகவான் சுய இச்சையால் கிருபையால் பிறக்கிறார். ஏதோ ஒரு காரணத்தால அவருக்கு வந்து அவதரிக்கிறார். பிறக்கிறார் சொல்றதை விட அவதரிக்கிறார் சொல்லலாம். எப்போது பிறக்கிறார்? தர்மம் தலை குனியும் பொழுது பிறக்கிறார். பயன் என்ன? சாதுக்களை காக்க, துஷ்டர்களை அழிக்க, தர்மத்தை நிலைநிறுத்த. கிருஷ்ணர் எப்படி தோன்றினார்? திவ்ய உடலுடன் தோன்றினார். முதல்ல இப்படிதான் இந்த உடலோட தான் தோன்றினார். அப்புறம் வந்து சின்ன குழந்தையா மாறிட்டார். கிருஷ்ணர் எப்போது தோன்றினார்? தர்மம் எங்கெல்லாம் எப்பொழுதெல்லாம் அழிகிறதோ அப்பொழுதெல்லாம் தோன்றுவார். கிருஷ்ணர் ஏன் தோன்றினார்? அதேதான் கொஸ்டின். பக்தர்களை காப்பாற்ற, தீயர்களை அழிக்க. இவற்றை அறிவதால் என்ன பயன்? மீண்டும் இப்பௌதிக உலகில் பிறப்பு நமக்கு எடுக்க வேண்டிய அவசியம் வருவதில்லை. முடிந்து விட்டது. இப்ப இன்னைக்கு என்ன படிச்சோம்? நம்ம கிருஷ்ணரை பற்றி ஆழ்நிலை அறிவு பார்த்தோம். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவர். வர்ணாசிரமத்தெல்லாம் பார்த்தோம். கர்ம யோகா, அப்புறம் தியாகங்கள், ஆழ்நிலை நம்ம என்னெல்லாம் யாகம் பண்றோம் எல்லாம் பகவானை நினைத்து பண்ணும்போது அது ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். ஆழ்நிலை அறிவின் சுருக்கம், தத்வித்தி பிரணிபாத். இந்த லாஸ்ட் ஸ்லோகம் என்ன பார்த்தோமா? இப்படியாக இன்னைக்கு 4th சாப்டர் நம்ம முடித்து விட்டோம். ஹரே கிருஷ்ணா.